हरे कृष्ण माता जी। हरे कृष्ण माता जी। हरे कृष्ण माता जी। उषा माता हरे जी। कृष्ण माता जी। Hare Krishna Mataji's. Hare Krishna Mataji's and हरे Prabhuji's. कृष्ण माता जी। हरे कृष्ण माता जी। Hare Krishna. Hare Hare. Rama Hare Rama. Rama Hare Hare. ఆరు టు ఏడు వచ్చేసింది. Hare Krishna. Hare Krishna எல்லோருக்கும் हरे வணக்கம். कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ணா எல்லோருக்கும் உங்களை எல்லாரையும் இந்த குலை இஸ்கான் மங்களூரு குலை சார்பாக உங்களை எல்லாரையும் இந்த பகவத்கீதா 53வது பேட்ச் உங்களை எல்லாரையும் நான் வரவேற்க ரொம்ப மகிழ்ச்சி அடைகின்றேன். நீங்க எல்லாருமே இந்த 18 நாள்ல எங்க கூட இருந்து நீங்க பயனடைய போறீங்க. அது நம்ம பார்க்கலாம். நம்ம உங்களுக்கு இது ஸ்லைடு போடுறேன் நான். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ண கிருஷ்ணா. ஹரே ஹரே. ஹரே ராமா. ஹரே ராமா. ராம ராமா. ஹரே ஹரே. ஹரே ராமா. ஹரே ஹரே. ராதா ராதா கோவிந்த ராதா லலிதா லலிதா அஜய கௌரலிதா ஹரிபோ ஹரிபோ கௌர ஹரிபோ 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 நித்தாய் கௌர ஹரிபோ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. உங்க எல்லாருக்கும் வணக்கம். பிரேயர்ஸ் பண்ணிடலாம். ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ज्ञानाञ्जन शलाकया साक्षादुर्मिलितमेन तस्मै श्री गुरवे नमः। श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं तथाति स्वपदान्तिकम्। हे कृष्णा करुण सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते। तप्त कांचन गौरांगे राधा वृंदावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। नमो विष्णुपादाय कृष्णप्रसाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामी इति नामिने नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधार श्रीवासादि गौर भक्तवृंद। हरे कृष्णा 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 हरे हरे। हरे राम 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 हरे हरे। हरे कृष्णा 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 हरे हरे। हरे राम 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 हरे हरे. ஹரே கிருஷ்ணா. எல்லோருக்கும் ஹரே கிருஷ்ணா. உம் நம்ம இன்னைக்கு முதல் அத்தியாயம் பார்க்க போறோம். முதல் அத்தியாயம் பார்க்க போறதுக்கு முன்னாடி பார்ட்டிசிபென்ட்ஸ் கிட்டத்தட்ட 18 பார்ட்டிசிபென்ட்ஸ் வந்திருக்காங்க. ஹரே கிருஷ்ணா. ராஜசெல்வி மதஜி, அரவிந்த் அவர் அரவிந்த் போட்டிருக்கு. ஆறுமுகம் பிரபுஜி, பிருந்தா மாதாஜி,
கேலக்ஸி கேலக்ஸி யாரு சொல்ல முடியுமா? நீங்க எனக்கு ஒரே ஒரு இது மாத்திரம் பண்ணணும். என்ன அப்படின்னா, நீங்க உங்களுடைய சாட்ல வந்து உங்களுடைய பேரு அப்புறம் வந்து உங்களுடைய மொபைல் நம்பர் வந்து போட்டுடுங்க. எல்லாருமே வந்து போட்டுருங்க கிளாஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி. ரமாகிருஷ்ணா ஒரு ராமகிருஷ்ணா தெரியல. வெல்கம். அப்புறம் வந்து ஜெயஸ்ரீ மாதாஜி, கிருஷ்ணவேணி மாதாஜி, ராமலிங்கம் பிரபுஜி, பத்மா மாதாஜி, ரியல்மி, அப்புறம் வந்து பிச்சுமணி பிரபுஜி, ராஜாதுரை, ராஜம்மாள் இளங்கோ பிரபுஜி, அப்புறம் வந்து சாந்தினி மாதாஜி, சுபாஷினி மாதாஜி, சுனந்த பிரியா மாதாஜி. மாதாஜி நீங்க பேசிட்டீங்களா முன்னாடி? சுனந்த பிரியா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. உமா காந்தி, வைஜெயந்தி மாதாஜி, அப்புறம் வந்து வெங்கடேஸ்வரன் பிரபுஜி, ரபிவோ 19. हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ணா. माता जी என்ன அட்டெண்டன்ஸ் இது எல்லோருக்கும் எடுத்துருக்கீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஸோ மங்களூர் கொலை சார்பாக உங்களை எல்லாருமே, இஸ்கான் மங்களூர் கொலை சார்பாக உங்க எல்லாரையும் நான் யாராவது ஒருத்தர் பேச முடியுமா? அந்த நீங்க 18 நாள் இந்த பகவத்கீதைக்கு வந்திருக்கீங்க. என்ன ஒரு எதிர்பார்ப்பு அப்படின்னு சொல்லலாமா? நான் ஏன் வந்திருக்கேன்? ஹரே கிருஷ்ணா. நீங்க அன்மியூட் பண்ணிட்டு பேசுங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க சொல்லுங்க பிரபுஜி. இப்போ மேடம் எனக்கு அதான் மேடம் 6 வயசு கிளாஸ் பண்றோம் நாங்கெல்லாம் இப்போ. ஆஹ் இதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்பிரிச்சுவல் ஸ்பிரிச்சுவலா நம்ம லைஃப் கொஞ்சம் லீட் பண்ணணும். இது சரி வரைக்கும் ஓரளவுக்கு நல்லா சம்பாதிச்சோம், ஓரளவுக்கு நல்லா செட்டில் ஆயிருக்கோம். இதுக்கப்புறம் நம்மளுடைய இந்து தர்ம முறைப்படி வாழ்க்கையை கொஞ்சம் லீட் பண்ணணும் அப்படின்ற ஒரு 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 எனக்கு ஒரு ஒரு நல்ல எண்ணம். இதுக்கப்புறம் நம்ம ஆண்டவனை அடையறதுக்கான வழியில கொஞ்சம் நம்மள லீட் பண்ணலாம் அப்படின்ட்டு வந்திருக்கோம் மேடம். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நல்ல தாட் பிரபுஜி உங்களுக்கு. வேற தேங்க்யூ. யாராவது ஒருத்தர் ஷேர் பண்ண முடியுமா? இல்ல, மாதாஜிஸ்ல மாதாஜிஸ் ஆக்சுவலா மாதாஜிஸ் வந்து பிரபுஜிஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த ஆன்மீகத்துல போகணும் அப்படின்றது. மாதாஜிஸ் வந்து ஆல்ரெடி வந்து அவங்க ஆன்மீகத்துல இருப்பாங்க, நிறைய கோவிலுக்கு அதுக்கெல்லாம் வந்து போயிட்டு வந்துட்டு இருப்பாங்க. ஸோ பிரபுஜிஸ் வந்து சாரி மாதாஜிஸ் வந்து நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க இந்த கிளாஸ்க்கு வந்ததுனால? ஹரே கிருஷ்ணா. ராஜசெல்வி மாதாஜி, நீங்க அன்மியூட் பண்ணிருக்கீங்க, பேச முடியுமா உங்களால? ஹரே கிருஷ்ணா. ஓகே, நீங்க இது கிளாஸ் முடியல, நீங்க வந்து சொல்லுங்க. நான் இந்த எதிர்பார்ப்போட வந்தேன். ஃபர்ஸ்ட் சாப்டர் முடிஞ்சது. ஸோ இந்த எதிர்பார்ப்பு ஓரளவுக்கு என்னால மீட் அவுட் பண்ண முடியும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா, நீங்க வந்து கிருஷ்ணருடைய கருணைக்கு நீங்க எல்லாருமே வந்து கிருஷ்ணரோட கருணைக்கு வந்து பாத்திரமாயிருக்கீங்க அப்படின்ட்டு தான் சொல்லணும். இல்லை அப்படின்னா இந்த 18 நாள் கிளாஸ்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து அந்த கிளாஸ் ரெஜிஸ்டர் பண்ணணும், இந்த கிளாஸ்ல வந்து உட்காரணும். நிறைய பேர் ரெஜிஸ்டர் பண்ணுவாங்க, ஆனா கிளாஸ்ல வந்து உட்கார்றவங்கன்னு பாத்தீங்க அப்படின்னா யாருக்கு வந்து பகவானுடைய கருணை படிக்கணும். பகவான் வந்து இவ்வளவு தூரம் நம்மளுக்கு வந்து சொல்லிட்டு போயிருக்காரு, அதை நம்ம படிக்கணும் அப்படின்ட்டு யார் வந்து விருப்பப்படுறாங்களோ அவங்களுக்கு மாத்திரம்தான் அந்த பிராப்தம் அப்படின்னு சொல்லி. எல்லாருக்கும் அந்த பிராப்தம் வரும், ஏன்னா நம்ம எல்லாருமே வந்து பகவான் கிட்ட இருந்து வந்தவங்க தான். அதனால எல்லாருக்குமே வந்து அந்த கருணை இருக்கும், அந்த பிராப்தமும் இருக்கு. ஒவ்வொருத்தருக்கு ஒரு ஒரு சமயம் வந்து டிலே ஆகலாம், சில பேர் வந்து ஏர்லியரா இது பண்ணலாம். இப்ப பிரபுஜி வந்து ஷேர் பண்ணிட்டாரு அவருக்கு வந்து ஆன்மீகத்துல போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஒண்ணு நான் இங்க வந்து என்ன சொல்ல விரும்புறேன் அப்படின்னா, நம்ம எல்லாருமே வந்து பகவான் கிட்டே இருந்து வந்தோம். பகவானை வந்து நம்ம என்னைக்குமே வந்து ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்றது. ஸோ நம்ம மிக்ஸி வாங்குறோம், அப்புறம் வந்து கிரைண்டர் வாங்குறோம் இல்லையா? ஸோ இதெல்லாம் வாங்கும்போது நம்ம கூட என்னோ ஒண்ணு தருவாங்க. என்ன தருவாங்க?
ஹரே கிருஷ்ணா. நம்ம வாங்கும்போது மேனுவல் என்ன தருவாங்கன்னா மேனுவல் மேனுவல். மேனுவல் வந்து தருவாங்க. மேனுவல் எதுக்கு? இந்த மேனுவல் எதுக்கு? அதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு. எப்படி வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்றது நம்ம என்னைக்காவது அதை திறந்து பார்த்திருக்கோமா? பிரச்சனை வரும்போது தான். பிரச்சனை வரும்போது தான். சோ அதேதான் இங்க வந்து என்ன அப்படின்னா, நம்ம ஒவ்வொரு உயிர் வாழியும் வந்து இந்த பூமியில அவதரிக்கும் போது ஒவ்வொருத்தரும் வந்து பாத்தீங்க அப்படின்னா பிறக்கும் போதே என்ன அப்படின்னா நம்மளுக்குன்னு உண்டான ஒரு மேனுவலோட தான் நம்ம பகவான் வந்து நம்மள அனுப்புறாரு. ஆனா நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா அந்த மேனுவல் அப்படியே ஒரு ஓரத்தில் வச்சுட்டு நம்ம வந்து நம்ம பாட்டுக்கு நமக்கு எல்லாம் தெரியும் அப்படின்ற இதுல இப்ப அஹ் எல்லாருமே வந்து அந்த அந்த மோட்டிவ்ல தான் நம்ம இருக்கோம். நம்ம எல்லாம் அந்த மேனுவல்ல தூக்கி ஒரு ஓரமா வச்சுட்டு நம்மளுக்கு வந்து முக்கியமா என்ன அப்படின்னா நம்மளுக்கு வந்து உண்ண உடை, உடுக்க சாரி உண்ண வந்து உணவு, உடுக்க உடை, அப்புறம் வந்து இருக்க வீடு, அப்புறம் வந்து பணம் சேர்த்து வச்சுக்கணும். எல்லாரும் ஒரு சொசைட்டில ஒரு மதிப்பு வரணும் அப்படின்றதுக்காக நம்ம காலையில இருந்து நைட் வரைக்கும் ஓடிட்டு இருப்போம். அப்புறம் அவங்கள ப்ளீஸ் பண்ணணும், அந்த உறவுக்காரங்களை ப்ளீஸ் பண்ணணும், இந்த உறவுக்காரங்களை ப்ளீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியே நம்ம வாழ்க்கையை வந்து கடந்துடணும். அப்புறம் ஒரு காலகட்டத்துல எல்லாம் ஓயும் போது நம்மளுக்கு வந்து சட்டுன்னு வந்து ஞாபகம் வரும். என்ன அப்படின்னா இத்தனை நாள் ஓடிட்டோம், நம்மளுக்கு வந்து ஆஹ், பகவானோட அவரை பத்தி தெரிஞ்சுக்கணுமே, அதுக்கு நம்ம என்ன பண்றது? ஏன்னா நம்மளுக்கு வந்து இப்போ வந்து நம்ம வி ஆர் ப்ரிப்பேரிங் ஃபார் அவர் டெத் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து வயசாயிட்ட அப்புறம் நம்ம வந்து இந்த கத்துண்டா போறோம் அப்படின்றது ரொம்ப இருந்துட்டு. அதுக்கு என்ன அப்படின்னா முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா நம்மளுக்கு முதல்ல வந்து அவரை வந்து நம்ம ஜஸ்ட் டேக் இட் ஃபார் கிராண்டட். அவர் தானே, எப்படி வந்து நம்மளுடைய பசங்க வந்து நம்மளுடைய அப்பா அம்மா தானே, அவங்கள எப்படியாவது நம்ம சமாளிச்சிடலாம் அப்படின்ற ஒரு இதுல இருக்க மாதிரி நாமளும் வந்து நம்மளுடைய அப்பாவான கிரேட் கிரேட் கிராண்ட் ஃபாதர் அப்படின்னு வந்து சொல்லலாம். யாரு அப்படின்னா நம்மளுடைய கிருஷ்ண பரமாத்மா. அவரை வந்து பரவாயில்ல, நம்ம அவங்கள வந்து எப்படி வேணாலும் சமாளிச்சுக்கலாம். அவர் நம்மளோட கஷ்டங்கள்லாம் அவருக்கு வந்து தெரியும், அவர் பொறுத்து போயிடுவாரு. நான் அவரை கும்பிடல அப்படின்னா கூட அவர் வந்து நம்மள வந்து பொறுத்துன்னு போயிடுவாரு அப்படின்ற எண்ணத்திலேயே நம்ம வந்து இத்தனை நாள் வந்து நம்ம தள்ளிடுறோம். சோ இந்த இருபத் இருபதா இருபதாவது 2020 வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே வந்து ஒரு பெரிய பேரிடியா வந்து வந்தது. என்ன அப்படின்னா கோவிட் அப்படின்ற ஒரு இது. சோ அப்ப வந்து என்ன அப்படின்னா எல்லாரும் வந்து என்ன பண்றது, வீட்டுல உட்காந்து என்ன பண்றது, கதவு 4 செவத்துக்குள்ள என்ன பண்றது அப்படின்னு யோசிக்கும் போது இந்த மங்களூர் இஸ்கான் வந்து பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் டிஃப்ரெண்டா வந்து யோசிச்சாங்க. இவங்க எல்லாம் உட்காந்துருக்காங்க, இவங்களுக்கு வந்து நம்ம வந்து ஏதாவது ஒரு சேவை பண்ணணும் அப்படின்றதுக்காக என்ன பண்ணாங்க அப்படின்னா இந்த ஆன்லைன் கிளாஸ்ன்றது ஒண்ணு ஆரம்பிச்சாங்க. 20லேருந்து தொடங்கி இப்போ வந்து 25வதுல வந்து எடுத்து வச்சிருக்கோம். இது வந்து 53வது பேட்ச் வந்து இப்போ வந்து நம்மளுக்கு வந்து நடந்தது. இப்போ நிறைய பேர் வந்து பாத்தீங்க அப்படின்னா சொன்னதே என்ன அப்படின்னா எங்களுக்கு வந்து நாங்க எப்படி இது பண்ண போறோம், இந்த கோவிட அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும் போது இவங்க வந்து எங்களுக்கு வந்து இந்த மாதிரி கிளாஸஸ் வச்சதுனால எங்களுக்கு வந்து ரொம்ப உபயோகமா இருந்தது, நிறைய விஷயங்கள் நாங்க வந்து தெரிஞ்சிட்டோம் அப்படின்ட்டு வந்துச்சு. சோ இதுதான் வந்து என்ன அப்படின்னா சேவை மனப்பான்மை. அதான் பகவான் வந்து என்ன பாத்தீங்க அப்படின்னா வந்து இந்த மாதிரி ஒரு பிரளயம் நம்மளுக்கு வந்து கொடுக்கும்போது தான் நமக்கு வந்து அவர் ஞாபகம் வரும். இப்போ வந்து விழுந்து விழுந்து நம்ம கும்பிடுவோம். இன்னைக்கு நம்ம என்ன அப்படின்னா எப்படியாவது வந்து இந்த கோவிட் வந்து சரியாயி நாங்க திருப்பி வந்து வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும், பசங்களுக்கு அது பண்ணணும் இது பண்ணணும் அப்படின்றதெல்லாம் நம்ம வேண்டிப்போம். ஆனா கிருஷ்ணர் என்ன பண்றாரு, எல்லாம் கொஞ்சம் பொறுமையா இருங்க, இதெல்லாம் படிங்க, படிச்சுட்டு தானா வந்து சரியாயிடுது. படிக்க படிக்க என்ன ஆகும் அப்படின்னா அந்த நம்ம சுத்தி இருக்கக்கூடிய உம், காற்றுல வந்து நம்ம படிச்சது அத்தனையே நம்ம வந்து பாத்தீங்க அப்படின்னா அது அப்படியே நம்ம யார் இங்க சொல்லி கொடுக்குறாங்க, யாரு வந்து இதை வந்து சிரவணம் பண்றாங்க கேட்கறாங்க, அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த இது வந்து உள்ள போகும். இப்போ வந்து என்ன ஆகும் அப்படின்னா அந்த காற்றே வந்து சுத்திகரிக்கப்படுகின்றது. சுத்திகரிக்கப்பட பட பட என்ன ஆகும் அப்படின்னா அந்த கோவிட் அந்த வைரஸ் வந்து வெளியில போயிடும். ஸோ அப்படிதான் வந்து இதெல்லாமே வந்து நடந்தது அப்படின்ட்டே வந்து சொல்லலாம். எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம வந்து பகவானை வந்து மறக்காம தினம் ஞாபகம் வச்சுட்டு இருக்கோமோ அப்ப வந்து நம்ம பகவான் வந்து நம்மளுக்கு நிறைய வந்து இது பண்ணுவார், கருணை வந்து காட்டுவார், நிறைய கொடுப்பாரு அப்படின்னு நிறைய கொடுத்துன்னு தான் இருக்காரு. நம்ம கேட்கவே இல்லை, காத்து கேட்கவே இல்லை. அப்புறம் வந்து நம்மளோட வந்து அந்த இந்த சுத்தி சுத்தி இருக்கக்கூடிய மலைகள், அப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம வந்து அன்றாடம் கிடைக்கக்கூடிய தண்ணி, இது எல்லாமே வந்து நம்ம கேட்கவே இல்லை, ஆனா கொடுத்துட்டே இருக்காரு. நம்ம எவ்வளவு அநியாயம் பண்ணினாலும் இது எல்லாமே நம்மளுக்கு வந்து கிடைச்சிட்டே இருக்கு. அதனால பகவானை வந்து நம்ம என்னைக்குமே வந்து குறை சொல்லவே கூடாது.
ஏதோ ஒரு நம்ம தப்பு பண்ணியிருக்கோம். அதனாலதான் இந்த மாதிரி நம்ம அனுபவிக்க வேண்டியதா இருக்கு அப்படின்றது நம்ம நினைச்சுட்டு பகவானை வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம வந்து போற்றி புகழாரம் பாடுறோமோ அவ்வளவுக்கு எவ்வளவு வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு நம்ம மாத்திரம் இல்ல, நம்ம சுத்தி இருக்கிறவங்களும் நல்லா இருந்தாதான் நம்மளும் வந்து நல்லா இருப்போம் அப்படின்ற ஐடியால இந்த வந்து இந்த இது வந்து ஆரம்பிச்சுட்டு பண்ணியிருக்காங்க. நம்ம இஸ்கான்றது எல்லாருக்குமே வந்து தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். ஓரளவுக்கு இப்போ வந்து ரொம்பவே வந்து பிரபலமாயின்னு இருக்கு. என்ன அப்படின்னா இதை வந்து வழி நடத்தக்கூடியவர் வந்து வழி நடத்தி யார் வந்து இதை ஸ்தாபனம் பண்ணினாரு அப்படின்னா நம்மளுடைய ஏசி பக்தி வேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதர் அவர் தான் வந்து அவருடைய போதனை அடிப்படையில தான் இந்த இஸ்கான் நிறுவனமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இயங்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அவர் வந்து ஒரு சிறந்த ஆச்சாரியா. ஆச்சாரியா அப்படின்னாலே நம்ம வந்து சொல்றது வேற என்ன அப்படின்னா எல்லாரும் இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க அப்படின்ட்டு. சோ மக்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நம்ம பசங்களே அப்படிதான், நாம என்ன பண்றோமோ அதுதான் வந்து அவங்க வந்து பண்ணுவாங்க. இந்த பிரபுபாதர் ஆச்சாரியர் வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க வந்து கிருஷ்ணர் எப்படி கும்பிடணும் அப்படி கும்பிடணும் அப்படின்றது வந்து வரையறுக்காம அவர் வந்து ஒரு உதாரண புருஷராக இருந்து நம்ம எல்லாருமே வந்து வழி நடத்தியிருந்தாரு. இன்னும் வந்து அவர் வந்து சூக்ஷ்ம சரீரத்துல நம்மளுக்கு எல்லாருமே வந்து வழி நடத்தியிருந்தாரு. ஸோ அப்பேற்பட்டவர் தான் இந்த இஸ்கான் அப்படின்றது, இன்டர்நேஷனல் சொசைட்டி ஃபார் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் அப்படின்றது ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இது வந்து பாத்தீங்க அப்படின்னா உலக அளவுல ரொம்பவே வந்து பிரபலமா இருந்து நிறைய மக்கள் இப்போ கோடிக்கணக்கான மக்கள் வந்து இந்த இயக்கத்துல வந்து இருந்துட்டு இருக்காங்க. நிறைய பேர் வந்து பயனடைகின்றார் அப்படின்ட்டே வந்து சொல்லலாம். இந்த கிருஷ்ண உணர்வு, இந்த இன்டர்நேஷனல் சொசைட்டி ஆஃப் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் வந்து இதற்காக இயக்கப்பட்டது அப்படின்னா கிருஷ்ண உணர்வை வந்து கொண்டு வரணும். அதுக்கப்புறம் வந்து இந்த பகவத்கீதை, அப்புறம் வந்து பாகவத புராணம் இல்லைன்னா ஸ்ரீமத் பாகவதம், இதுல வந்து இருக்கக்கூடிய தத்துவங்களை எடுத்து நம்மளுக்கு வந்து சொல்லணும். இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா பக்தியில வந்து நம்மள வந்து இயக்கக்கூடியது அப்படின்ட்டே வந்து சொல்றது. பக்தினா என்ன, நிறைய இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம ஹிஸ்டரியில நம்ம சின்ன வயசுல நம்ம படிச்சிருப்போம். அஞ்சாவதுல இருந்து நம்ம இந்த பக்தி மூமெண்ட் எல்லாம் நம்ம வந்து படிச்சிருப்போம். அதெல்லாம் யார் வந்து இது பண்ணிருந்தாங்க அப்படின்றது. இது என்ன அப்படின்னா பரம்பரையா அப்படியே நம்மளுக்கு வந்து வந்துட்டு இருக்கு அப்படின்ட்டே வந்துச்சு. ஸோ இதோட மெயின் இது இவங்க என்ன சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்னா எல்லாருக்கும் என்ன அப்படின்னா ஒவ்வொரு ஆத்மாக்குள்ளேயும் பரமாத்மா வந்து இருக்காரு. அந்த பரமாத்மா வந்து இருக்காரு அப்படின்னு சொல்ற அந்த அந்த உணர்வை வந்து நம்மளுக்கு வந்து புதுப்பிக்கிறது தான் இந்த கிருஷ்ண உணர்வு அப்படின்ட்டு வந்து சொல்லுவோம். ஏன் கிருஷ்ணா அப்படின்னு வந்து கிருஷ்ணர் அப்படின்னாலே யாருக்குமே வந்து அவருடைய அழகு, அவருடைய அப்படியே அந்த காந்த கண்கள் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது நம்மள வந்து ஈர்க்கும். யாரும் வந்து விழுந்து கும்பிடாதவங்க கூட வந்து அந்த கண்களை பார்த்த உடனே விழுந்து கும்பிடுவாங்க. அப்பேற்பட்ட இதுதான் வந்து இங்க வந்து சொல்லி தராங்க. எப்படி பண்றது, எப்படி நம்மளுடைய வந்து வாழ்க்கையை நெறிப்படுத்துறது, இது எல்லாமே வந்து இந்த இயக்கத்துல வந்து சொல்லி கொடுக்குறாங்க. நம்ம வந்து அது எது மூலமாக அப்படின்னா பகவத்கீதை பாகவதம் மூலமாக இது எப்படி நம்மளுடைய வாழ்க்கையை நெறிப்படுத்துறது அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. இந்த பகவத்கீதை அப்படின்றது வந்து பாத்தீங்க அப்படின்னா பகவானால அர்ஜுனனுக்கு உரைக்கப்பட்டது. 700 ஸ்லோகங்கள் வந்து இதுல வந்து இருக்கு. இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா 18 அத்தியாயங்கள் இருக்கு. அதனாலதான் 18 நாட்கள் அப்படின்றது இருக்கு. ஒரு நாளைக்கு ஒரு அத்தியாயம் அப்படின்றது, ஒரு நாளைக்கு ஒரு அத்தியாயம்ன்றது முடிக்கிறது ரொம்ப கஷ்டம். பட் இருந்தாலும் இந்த பகவத்கீதை அப்படின்றது ஒரு புத்தகம் இருக்கு அப்படின்ற ஒரு அந்த தெளிவு வந்து நம்மளுக்கு வந்து கொடுத்திருக்காங்க இந்த கொல்லை மங்களூர். ஸோ அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா இந்த பகவத்கீதைனா என்ன, அந்த புஸ்தகத்தை நீங்க வந்து தொட்டு பாருங்க. தொட்டு பார்த்துட்டு பேஜை வந்து நீங்க திறந்து பாருங்க. முதல் அத்தியாயம் எப்படின்றது இருக்கு, அது எதை பத்தி இருக்கு அப்படின்றதெல்லாம் வந்து சொல்லி கொடுக்கறது தான். தொட்டு பாக்குறது தான் இது. இந்த 18 நாட்கள் வந்து ஒரு ஒரு அத்தியாயத்துல என்ன இருக்கு அப்படின்றது ஒரு அவுட்லைன் மாதிரி வந்து கொடுக்குறாங்க. ஒரு அதுதான் வந்து இந்த இதுல நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். இப்போ இந்த ஒரு ஒரு அத்தியாயத்திலயும் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஒரு ஒரு படிப்பனை வந்து நம்மளுக்கு இருக்கு. அதை நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். இந்த 18 அத்தியாயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா 3 பிரிவுகளாக பிரிக்கப்பட்டது. என்ன அப்படின்னா முதல் 6 அத்தியாயம் வந்து கர்ம யோகம் அப்படின்ட்டு வந்து சொல்லுது. அடுத்தது வந்து 7ல இருந்து 12 வந்து பாத்தீங்க அப்படின்னா பக்தி யோகம் அப்படின்றது. அடுத்தது வந்து 13ல இருந்து 18 வந்து பாத்தீங்க அப்படின்னா ஞான யோகம் அப்படின்ட்டு சொல்லுது. இது எப்படி அப்படின்னா ஒரு நகைப்பெட்டி மாதிரி எடுத்துக்கலாம். நகைப்பெட்டிக்கு வந்து மூடி இருக்கும், அப்புறம் வந்து அடியும் இருக்கும், பேஸும் வந்து இருக்கும். சோ இந்த மூடிதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா கர்மயுகம். நம்மளுடைய கர்மாவை வந்து நம்ம பண்ணக்கூடிய, நம்ம உலகத்துல எதுக்காக வந்திருக்கோம், நம்மளுடைய கர்மா வந்து பண்றதுக்காக வந்திருக்கோம். நம்ம வந்து ஆத்மா இருக்கு, ஆத்மா வந்த உடனே நம்ம கையை கால்லாம் அசைக்கிறோம் இல்லையா, அதுதான் வந்து கர்மா அப்படின்ட்டு வந்து சொல்றோம். நம்ம செயல்களை நம்ம செஞ்சுட்டு இருக்கோம்.
அடுத்தது வந்து நம்ம எங்க இருந்து வந்திருக்கோம், நம்ம யாரு, நம்மளை சுத்தி இருக்கிறவங்க யாரு அப்படின்றதுதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஞான யோகம் அப்படின்ட்டு வந்து சொல்றது. இது ரெண்டும் அதிகம் நல்லா வளரணும், பக்தி யோகமும் வளரணும், இந்த கர்மாவும் வந்து நல்லா செயல்படணும் அப்படின்னா நடுவுல வந்து விலை மதிப்பில்லாத ஒரு பொக்கிஷம் வந்து உள்ள இருக்கு. அதுதான் வந்து பக்தி யோகம் அப்படின்ட்டு வந்து சொல்றோம். இந்த இந்த பக்தி யோகத்தை வந்து நம்ம நெறிப்படுத்துறது தான் இந்த கிருஷ்ண உணர்வோட இந்த இயக்கத்தோட இஸ்கானுடைய நம்மளுக்கு வந்து சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்ட்டு வந்து சொல்றோம். எல்லாருக்கும் வந்து பக்தி பண்றது எப்படின்றது தெரியும். ஆனா பக்தி எப்படி நெறிப்படுத்தி பண்றது அப்படின்றதுதான் நம்மளுக்கு வந்து தெரியும். காலையில இருந்து இது பண்ணணும் அது பண்ணணும் அப்படின்றதுதான் வந்து நெறிப்படுத்துறது அப்படின்றது. காலையில நம்ம வந்து இப்ப விழுந்து கும்பிடுறது அப்படின்னா நம்ம குளிக்காதே நிறைய வந்து சமையல்லாம் கூட வந்து பண்ணிட்டு இருப்பாங்க. சோ அது மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்றத வந்து சொல்லுங்க. ஏன்னா நம்ம எந்த ஒரு பண்ணினாலுமே கடவுளுக்காக நம்ம ஃபர்ஸ்ட் வந்து அவர் தான் நம்மளுக்கு எல்லாருமே வந்து கொடுத்தார், எல்லாமே வந்து கொடுத்ததே அவர் தான். அவருக்கு வந்து நம்ம முதல்ல வந்து அவருக்கு வந்து படைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்க, இன்னைக்கு முழுக்க நம்ம எல்லாருமே நல்லா வந்து தெம்பா இருப்போம். நம்ம குளிக்காத பண்ணினோம் அப்படின்னா கடவுளுக்கு நம்ம வைக்க முடியாது. அதுதான் இங்க வந்து சொல்றது, வாழ்க்கையை எப்படி நெறிப்படுத்துறது, நம்மளுடைய அன்றாடம் நம்ம என்னெல்லாம் செய்யணும் அப்படின்றதுதான் இந்த இசி பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதர் வந்து உலகம் முழுக்க இதை வந்து இந்த கிருஷ்ண உணர்வு வந்து எடுத்து இப்ப வந்து ஒரு ஒரு 5 நிமிஷம் வந்து நம்ம அவருடைய வாழ்க்கை வரலாறு வந்து நம்ம அபயச்சரன்றது அவருடைய இயற்பெயரு. அவர் வந்து 1896 வந்து பாத்தீங்க அப்படின்னா கல்கட்டா அப்படின்ற இடத்துல வந்து அவர் வந்து பிறந்தாரு. அவர் 5 வயசு குழந்தையா இருக்கும்போதே அவருக்கு வந்து கிருஷ்ணர் பேர்ல ரொம்ப ஈடுபாடு இருந்தது. அவர் என்ன பண்ணுவாரு, கிருஷ்ணரோட போட்டோ எடுத்துட்டு அவர் வந்து சின்னதா ஒரு அதுக்கு வந்து ஒரு பலகையில வச்சு அந்த பலகைக்கு வந்து இதெல்லாம் சக்கரம் எல்லாம் வச்சு அவர் அப்படியே இழுத்துட்டு போவாரு. அது வந்து கூட இருக்க பசங்கள் எல்லாம் வந்து வருவாங்க, கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து போயிட்டு இருந்தாங்க. இதை வந்து அவங்க அப்பா பார்த்துட்டு என்ன பண்ணாங்க, இந்த பையனுக்கு நம்ம ஒரு ரதமாவும் வந்து பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரதம் பண்ணி கொடுத்து ஒரு தர்மம் வந்து அவர் வந்து இந்த ரத யாத்திரை மாதிரி எடுத்துன்னு போவாரு. அதுக்கு அவங்க அப்பா பார்த்தாரு, சின்ன வயசுலயே இந்த நம்ம பையனுக்கு இது இருக்கு, நம்ம பையனை வந்து இந்த வழியில கொண்டு வந்துடலாம், இந்த பக்தி உணர்வுலயே கொண்டு வரலாம் அப்படின்ட்டு நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா காலத்தோட கட்டாயத்தினால குழந்தை இந்த அபேச்சரன் அவர் வந்து ஸ்கூலுக்கு போனாரு, அப்புறம் வந்து காலேஜ் எல்லாம் வந்து போனாரு. அவருடைய ஃப்ரெண்டு வந்து பாத்தீங்க அப்படின்னா 2வது பிக்சர்ல பாக்குறீங்க, ஃப்ரெண்டு வந்து பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர் அப்படின்ற ஒரு மாபெரும் வந்து அறிஞர். பாத்தீங்க அப்படின்னா அவர் ரொம்ப இது நம்ம பிரபுபாதருடைய அவர் வந்து குரு அப்படின்ட்டு வந்து சொல்லுவோம். பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர் அவர்கிட்ட ஃப்ரெண்டு வந்து கூட்டின்னு போனாங்க. நான் வந்து ஒரு அறிஞர் வந்து அறிமுகப்படுத்துறேன், அவர் சிறந்த யோகி வேற, ரொம்ப நல்லா வந்து நிறைய பக்தியை வந்து நல்லா வந்து சொல்லி கொடுப்பாரு அப்படின்றதுலாம் வந்து சொல்றாங்க. அவர் வந்து கூட்டின்னு போறாங்க. முதல்ல அவரு வந்து பேசும்போது இவருக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா கிருஷ்ணர் பத்தி வந்து பேசுறதுனால அபயச்சரன்றவர் அவருக்கு வந்து ரொம்பவே வந்து பிடிச்சிருந்தது. அவரு தொடர்ந்து வந்து வர ஆரம்பிச்சாரு. ஒரு கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு 10 வருஷம் வந்து அவர்கிட்ட வந்து போயிட்டே இருந்தாரு. அப்புறம் வந்து 11வது வருஷம் தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவருக்கு வந்து தீட்சை அப்படின்றது வந்து குரு வந்து வந்து கொடுத்தாரு. தீட்சை ஆயிட்ட அப்புறம் நிறைய ரொம்ப தீவிரமா வந்து இந்த இயக்கத்துல வந்து நிறைய வந்து லெக்சர்ஸ் எல்லாம் கொடுக்கறது, எப்படி தான் என்ன ஃபீல் பண்ணும், எப்படி இதை வந்து பரப்புறது அப்படின்றதெல்லாம் வந்து கொண்டு. ஸோ நம்ம அவரோட குருவான சரஸ்வதி தாக்கூர், சரஸ்வதி சித்தாந்த தாக்கூர் அவர் வந்து என்ன பண்ணாரு, இவர் வந்து இந்த அபயச்சரன் வந்து ரொம்ப நல்லா வந்து பேசுறாரு, இவருக்கு நல்ல இங்கிலீஷ் நாலேஜ்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவரை கூப்பிட்டாரு. கூப்பிட்டு நீ வந்து ஏன் வந்து மேலை நாடுகள்லாம் வந்து போய் இதெல்லாம் வந்து பரப்ப கொடுத்து கிருஷ்ண உணர்வு அப்படின்ட்டு வந்துச்சு. தன்னோட குரு வந்து சொன்ன ஒரே காரணத்துக்காக அவர் என்ன பண்றாரு, அவர்கிட்ட பணம் கிடையாது, பட் இருந்தாலும் அவர் வந்து என்ன பண்றாரு, அவர் வந்து அமெரிக்கா வந்து போறாரு. 1965 வந்து அவருக்கு வயசு வந்து 69. அந்த சமயத்துல வந்து அவர் வந்து ஒரு பணம் இல்லாதனால அவர் என்ன பண்றாரு, அவங்களுக்கு தெரிஞ்சவங்க கல்கட்டால அந்த பக்கத்துல இருந்தா அவங்களுக்கு வந்து இதெல்லாம் வந்து போகும், ஷிப்ஸ் எல்லாம் வந்து போகும்போது அந்த இடத்துல போய் அவர் அந்த யார் அந்த ஓனரோ அவர்கிட்ட வந்து போய் சொன்னாங்க, ஜலதூதா அப்படின்றது எங்க போறது அப்படின்னு கேட்டாங்க. நியூயார்க் போறது, நியூயார்க் நகரம் போறது அப்படின்னு. நான் இதுல ஏறிக்கிறேன் அப்படின்ட்டு வந்து சொன்னேன். சரி ஏறிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அதுல வந்து அவர் வந்து போய் அமெரிக்கா நியூயார்க் நகரத்துல இறங்குறாரு. நியூயார்க் நகரம் அவருக்கு வந்து புதுசு, கையில வந்து ரொம்ப கம்மியான பணம் தான் இருக்கு, பட் அவர் கையில வந்து ரோலக்கு அது எல்லாமே இருந்ததுனால அவர் என்ன பண்றாரு, ஒரு பார்க்ல வந்து அவர் வந்து இந்த கிருஷ்ணா பாடல்களை வந்து பாடுறாரு.
அப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய ஹிப்பீஸ் எல்லாம் இருந்த காலம் அப்படின்ட்டு வந்துச்சு. ஹிப்பீஸ் எல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இப்படிதான் வாழணும் அப்படின்ற ஒரு வரையறை கிடையாது. நம்ம எல்லாருக்குமே வந்து நம்ம அப்பா அம்மா வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க, இப்படி வாழணும் அப்படி வாழணும் அப்படின்றது நம்ம அப்பா அம்மா வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க. ஹிப்பீஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இப்படிதான் வாழணும் அப்படின்ற முறையெல்லாம் தெரியாது. அவங்க வந்து வந்தது எது அவங்களுக்கு வந்து தெரியறதோ அதை வச்சு இது பண்ணிட்டு இருந்தாங்க. குளிக்கணும் போகணும் அப்படின்றதெல்லாம் அவங்களுக்கு வந்து தெரியாத வந்து இருந்தது. வாழ்க்கை நெறிகள் வந்து தெரியாத இருந்தது. இவரு வந்து பார்த்தாரு. அதுதான் வந்து அவங்கள வந்து இது பண்ணி அவங்களுக்கு வந்து முதல்ல இருந்து எல்லாமே வந்து சொல்லி எப்படி வந்து குளிக்கணும் போகணும், அப்புறம் வந்து எப்படி வந்து நம்ம எங்க இருந்து வந்தோம் அதை பத்தி எல்லாம் அவர் வந்து சொல்லி கொடுத்து அவர் எப்படி சாப்பிடணும் எதை சாப்பிடணும் அப்படின்றதெல்லாம் வந்து சொல்லி கொடுத்து இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய வந்து நிறைய இந்த உலக நாடுகள்ல நிறைய பேர் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த இயக்கத்துல வந்து இதான் வந்து சனாதன தர்மம் அப்படின்ட்டே வந்து சொல்றது. சனாதன தர்மத்தை இப்போ உலகம் முழுக்க வந்து பரப்பியர் வந்து நம்மளுடைய பிரபுபாதர் அப்படின்ட்டே வந்து சொல்லலாம். அவர் வந்து இன்னும் போகாத நகரங்கள் அப்படின்றது கிடையாது. அவர் இருக்கும்போது கிட்டத்தட்ட வந்து ஒரு 18 20 இதை வந்து கோவில்கள் வந்து ஸ்தாபகம் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து இப்ப பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஆயிரக்கணக்கான கோவில்கள் வந்து எல்லா இடத்துலயும் வந்து இயங்கி எல்லாமே இந்த கிருஷ்ண உணர்வு வந்து பரப்பணும் அப்படின்றதுதான். ஸோ பிரபுபாதர் எந்த இடத்துக்குலாம் போனாரோ அந்த இடத்துல எல்லாமே அவர் வந்து இந்த எப்படி சின்ன வயசுல அவர் வந்து ரத யாத்திரை பண்ணாரோ அதே மாதிரி வந்து ரத யாத்திரை இன்றைக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த ரத யாத்திரை வந்து எல்லா நகரங்கள்லயும் வந்து இருந்துட்டு இருக்கு. இவங்களோட இயக்கத்தை பார்த்து நிறைய பேர் வந்து இந்த கிருஷ்ண உணர்வுல வர ஆரம்பிச்சாங்க. அவங்களுக்கு வந்து இந்த இதை வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்ட்டே வந்து அதுதான் இந்த இடத்துல போகாத நகரங்கள் கிடையாது அப்படின்னு சொல்லி எல்லா இடத்துலயுமே வந்து இஸ்கான் வந்து ஸ்தாபகம் வந்து பண்ணியிருக்காங்க. அவர் வந்து ரத யாத்திரை மூலமா தான் அவர் வந்து நிறைய பேர் வந்து இந்த இது கொண்டாங்க. அப்புறம் வந்து நிறைய பேர் வந்து பாத்தீங்க அப்படின்னா சன்னியாசிகளாக எடுத்துட்டு இருக்காங்க அப்படின்ட்டே வந்து சொல்லுவாங்க. தன்னுடைய வாழ்க்கையை வந்து பகவானுக்கு வந்து அர்ப்பணம் பண்ணணும் அப்படின்ற ஒரு இதுல மத்த ஜட பூமியில இருக்கக்கூடிய அந்த புலனுகர்ச்சி பொருட்கள் மேல மத்த ஆஹ் என்ன சொல்றது பெண்கள் மேல அந்த இதெல்லாம் அப்புறம் வந்து பொருட்கள் மேல அந்த அட்ராக்ஷன்லாம் இல்லாம அவங்க எல்லாருமே வந்து சந்நியாசம் அப்படின்றது நிறைய பேர் வந்து எடுத்துட்டு இருந்தாங்க. பிரம்மச்சாரிகளும் வந்து நிறைய பேர் இருந்திருந்தாங்க அப்படின்ட்டு வந்து அவர் வந்து இப்படிதான் வந்து பண்ணிட்டு இருந்தாரு. ஹிப்பீஸ்ன்றது நம்ம கீழே இந்த பிக்சர் பார்க்கலாம். அப்புறம் வந்து அந்த இடத்துலயே வந்து ஹிப்பீஸ் வந்து என்ன பண்ணுவாங்க, அவங்க நிறைய முடியெல்லாம் வளர்த்துட்டு அப்படிதான் வந்து இருந்திருந்தாங்க. அவங்களுக்கு எல்லாமே வந்து ஒரு நெறிப்படுத்தி அவர் வந்து சொல்லி கொடுத்து அவங்களுடைய வாழ்க்கையே ஒரு திருப்பு முனையை வந்து அமைஞ்சதே வந்து பிரபுபாதருடைய இது அப்படின்ட்டே வந்து சொன்னாங்க. அவர் வந்து அது தவிர வந்து பாத்தீங்க அப்படின்னா உலக நாடுகள்ல எல்லா ஒரு எல்லாருடைய எல்லா லீடர்ஸையும் வந்து பார்த்து இந்த பகவத்கீதை அப்படின்ற புஸ்தகத்தை வந்து அவர் வந்து கொடுத்தாரு. ஒரு சமயம் வந்து யூரோப் கண்ட்ரீஸ்ல டிராவல் பண்ணும்போது அப்ப வந்து கேட்டுட்டு இருந்தாங்க, எதுக்காக வந்திருக்கீங்க அப்படின்ட்டு யூரோப்பியன்கள் அந்த தலைவர் வந்து கேட்கும்போது, நான் வந்து உங்ககிட்ட இருந்து எடுத்துன்னு போறதுக்கு வரல. ஏன்னா நீங்க நிறைய எங்களுதுல இருந்து எடுத்துன்னு போயிருக்கீங்க. இப்ப வந்து உங்களுக்கு வந்து கொடுக்க வந்திருக்கேன். ஏன்னா நீங்க நிறைய எடுத்துன்னு போயிருக்கீங்க எங்க நாடுகள்ல இருந்து. இங்க எங்களோட இந்தியால இருந்து நிறைய எடுத்துட்டு போயிருக்கீங்க. இப்ப நான் வந்து நீங்க வந்து விட்டுட்டு போனதை நான் கொடுக்க வந்திருக்கேன் அப்படின்னு. அப்படி என்ன அப்படின்னு பகவத்கீதை புஸ்தகத்தை கொடுத்து அவர் வந்து அந்த இது மூலமா தான் எப்படிதான் வந்து பிரபுபாதர் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் வந்து எப்படி வந்து ஒவ்வொரு ஆத்மா கிட்டையும் பாத்தீங்க அப்படின்னா தான் வந்து மறந்த ஒரு இடத்த வந்து ஞாபகப்படுத்துறதுக்காக அவர் வந்து நிறைய இடத்துக்கு வந்து போயிருக்காரு. அப்புறம் வந்து பேக் டு காட் ஹெட் அப்படின்ட்டு வந்து ஒரு பத்திரிகை வந்து ஆரம்பிச்சிருந்தாரு. ஸோ நிறைய இடத்துல அது சர்க்குலேட் ஆக அதை பார்த்து அதை படிச்சு நிறைய பேர் வந்து இந்த கிருஷ்ணா உணர்வுல வந்து வந்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து நிறைய புக்ஸ் வந்து அவர் வந்து எழுதியிருக்காரு. இந்த புக்ஸ் எல்லாமே வந்து இப்ப அவரு இல்ல, பிரபுபாதர் இப்ப நம்மளிடையே இல்ல, உயிரோட வந்து அவர் இல்ல. அவர் வந்து சூக்ஷ்ம சரியில நம்ம எல்லாத்தையுமே வந்து வாட்ச் பண்ணிருக்காரு. இப்ப நம்ம அவருக்கு வந்து சேவை பண்ணணும். எப்படி சேவை பண்ணணும் அப்படின்னா ஒரு குருவுக்கு எப்படி சேவை பண்றது, அவர் வந்து எழுதி வச்ச புஸ்தகங்கள்லாம் நம்ம படிக்கிறதா அவருக்கு வந்து சேவை பண்ணக்கூடியது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அவர் வந்து இந்த நாம ஜபத்தை வந்து எல்லாருமே வந்து பண்ணணும் அப்படின்ட்டு வந்து சொல்லிடுங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். அவர் நிறைய ஊருக்கு வந்து 12 முறை வந்து உலகம் முழுக்க வந்து போயிருக்காரு அப்படின்ட்டு வந்து அவர் வந்து இந்த பகவத்கீதை அப்படின்ற புஸ்தகம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இஸ்கான்ல கிடைக்கிறது வந்து பகவத்கீதை உண்மை ஒரு வில், தமிழ்ல வந்து உண்மை ஒரு வில் அப்படின்னு இருக்கு.
இங்கிலீஷ்ல வந்து ஆஸ் இட் இஸ் அப்படி என்ன அப்படின்னா ஒரு குரு பரம்பரை வாயிலாக இந்த புத்தகம் வந்து வர வந்திருக்கு அப்படின்ட்டே வந்து சொல்லுவோம். எப்படி எப்படின்னா அவன் இப்ப நான் எனக்கு வந்து பகவத்கீதை தெரிஞ்சுது அப்படின்னா நான் வந்து பகவத்கீதைக்கு ஒரே எழுதுறேன் அப்படின்னா நான் வந்து எனக்கு என்னெல்லாம் தோன்றதோ அதை எழுதுவோம். ஆனா பிரபுபாதர் எழுதினது என்ன அப்படின்னா பகவான் எந்த நோக்கத்தோட அர்ஜுனனுக்கு விளக்கினாரோ அந்த உணர்வை பரப்பதற்காக அவருடைய புத்தகங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒன்னொன்னுத்தையும் அவர் வந்து அந்த அந்த பொழிப்புரையை சொல்லுவாங்கல்ல அந்த பொருளுரை அதெல்லாம் எழுதும் போது அவர் வந்து தான் வந்து அதுக்கு வந்து ஒரு சாட்சியாக நிறைய வந்து புராணங்கள்ல இருந்து நிறைய வந்து கோட் பண்ணி வந்து சொல்லியிருக்காங்க. அதுதான் வந்து அதனாலதான் இது வந்து இந்த புத்தகம் வந்து நிறைய இடத்துல வந்து ரெக்கமெண்ட் பண்றதே என்ன அப்படின்னா அதை படிச்சா நம்மளுக்கு வந்து நல்லா புரியும் அப்படின்றது. அதனாலதான் இஸ்கான்ல வந்து நம்மளோட பகவத்கீதை புஸ்தகம் நம்ம ஏற்கனவே நம்ம கிட்ட இருந்தா கூட ஆசிட்டிஸ் அப்படின்ற புஸ்தகம் வாங்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆஹ் என்ன கிருஷ்ணர் என்ன சொல்ல வராரு அப்படின்றது நம்மளுக்கு வந்து தெரியும் அப்படின்ட்டு வந்து ஹரே கிருஷ்ணா. இதான் வந்து டிசிப்ளிக் சக்சஷன், அதாவது பரம்பரை சீடர் பரம்பரை வாயிலாக. சோ கிருஷ்ணர்கிட்ட இருந்து பிரம்மாட்ட வந்து பிரம்மா தான் முதல் உயிர் வழி. சோ அவர் பிரம்மாட்ட இருந்து வந்தது, பிரம்மா கிட்ட இருந்து நாரதர் கிட்ட இருந்து வந்தது, நாரதர் கிட்ட இருந்து அப்புறம் வந்து சைத்தன்யர் வந்தாரு, சைத்தன்யர் கிட்ட இருந்து அப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா பக்தி வினோத தாக்கூர் அப்படின்ற பக்தி வினோத தாக்கூர் அப்படின்றவர் யாரு அப்படின்னா பக்தி சித்தாந்த சரத் தாக்கூருடைய அப்பா. அவருக்கு அவர் பக்தி சித்தாந்த சரத் தாக்கூர் அப்புறம் வந்து பிரபுபாதத்தை வந்திருக்கு. அது இப்படியே வந்து டிசிப்ளிக் மூலமா இந்த பரம்பரை சீடர் பரம்பரை வாயிலாக இது நம்மளுக்கு இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா இங்க வந்து சீடர் பரம்பரையில பக்தி சித்தாந்த இது பக்தி வேதாந்த ஸ்ரீல பிரபுபாதர் அவர் தான் வந்து இந்த இதை வந்து இது பண்ணியிருக்காரு. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க அவரு இந்த உலகத்துல இல்ல, அவருக்கு இது பண்றதுக்காக அவர் வந்து பக்தி வேதாந்த சுவாமி இது ஹிஸ் ஹோலினஸ் ஜெயபாத்தக சுவாமி குரு மகாராஜ் அப்படின்றவர் தான் இந்த நம்மளுடைய இஸ்கானை வந்து இப்ப வந்து வழி நடத்திட்டு இருக்கு. இந்த இஸ்கானுடைய ஹெட் குவார்டர்ஸ் எங்க இருக்கு அப்படின்னா மாயாப்பூர். இந்த மாயாப்பூர் வந்து வெஸ்ட் பெங்கால் கிட்ட நவதீப் கிட்ட இருக்கு. நவதீப் என்ற இடத்துல தான் சைத்தன்ய மகாபிரபு வந்து அவருடைய பிறப்பிடம் அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். இந்த ஜெயபாதக சுவாமி மகாராஜா இப்ப வந்து இஸ்கானை வந்து வழி நடத்திட்டு இருக்காரு. ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு கோவில் இருக்கு. அந்த கோவில்ல இன்னும் வந்து அடுத்த வருஷம் முடிவுக்குள்ள வந்து பாத்தீங்க அப்படின்னா டெம்பிள் ஆஃப் வேதிக் பிளானட்டேரியம் அப்படின்றது வந்து வந்துருக்கு. டெம்பிள் ஆஃப் வேதிக் பிளானட்டேரியம் எது அப்படின்னா நம்ம உலகம் அண்டம் சொல்றோம் இல்லையா, அண்டத்தோட நம்ம 14 லோகங்கள் அதை வந்து அவங்க வந்து அப்படியே வந்து இந்த உருவுல வந்து காமிக்கிறாங்க. பெரிய பில்டிங் வழியா அந்த ஒரு இதுலயும் நம்ம பூலோகம் புவர்லோகம் அப்புறம் வந்து ஸ்வர்கலோகம் ஜனலோகம் தபலோகம் அதெல்லாமே யார் யார் என்னென்ன பண்றாங்க என்னென்ன இது அப்புறம் வந்து நம்ம கிருஷ்ணர் எங்க இருக்காரு இதெல்லாமே வந்து இது வாயிலாக வந்து சொல்றாங்க. அதை வந்து அந்த அது வந்து அந்த இது வந்து ஓபன் பண்ண போறாங்க அடுத்த வருஷம் கடைசி. அடுத்தது வந்து நம்மள இப்ப வந்து குலை சொன்னேன் இல்லையா மங்களூர், அந்த டெம்பிளோட பிரசிடென்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா இஸ் கிரேஸ் நாமனிஷ்ட தாஸ் பிரபுஜி அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. அவர் வந்து ஐஐடியில ரொம்ப பெரிய இதெல்லாம் வந்து படிச்சிருந்தாரு. அப்ப வந்து அவருக்கு வந்து ஒரு நாளைக்கு வந்து தோணிட்டு நம்ம வந்து இப்படியே இது பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அவருக்கு வந்து ஒரு கால் வந்த மாதிரி அவருக்கு வந்து ஃபீல் பண்ணாரு. சோ அதனால அவர் வந்து இந்த கிருஷ்ண உணர்வுல அவர் வந்து இப்ப வந்து நிறைய காலேஜஸ்க்கு எல்லாம் போய் லெக்சர்ஸ் எடுத்துட்டு இருக்காரு. அதை வந்து கிருஷ்ண உணர்வோட சேர்ந்து எடுத்ததுனால அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ரொம்ப பிரம்மாண்டமான கோவில் வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுல வந்து மங்களூர் குலை அப்படின்ற இடத்துல வந்து மங்களூர்ல வந்து வந்திருக்கு. ஸோ இதுதான் வந்து நம்மளுடைய குலை டெம்பிள் பத்தியும் பிரபுபாதர் பத்தியும். ஹரே கிருஷ்ணா எல்லாருக்கும் வந்து ஹரே கிருஷ்ணா. இந்த ராதா ராதா கோவிந்தா டெம்பிள் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மங்களூரு அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். ஸோ அவங்களுக்கு வந்து நம்மளுடைய பணிவான வணக்கத்தை வச்சுட்டு நம்ம இதுக்குள்ள நம்ம வந்து போடலாம். எங்க இருக்கிறது கொள்ளை இது வந்து பழைய இதுன்னு என்ன அப்படின்னா நம்ம வந்து என்ன பார்க்க போறோம் அப்படின்றது முதல்ல நான் என்ன இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறேன். என்னோட பேர் வந்து உஷா தயாவதி தேவிதாசி மாதாஜி. நான் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்கூல்ல வந்து பிரின்சிபலா இருந்து அப்புறம் வந்து நிறைய இன்ஜினியரிங் காலேஜஸ்க்கெல்லாம் நான் வந்து ட்ரைனிங் செஷன்ஸ் எல்லாம் வந்து எடுத்துட்டு இருந்தேன், அவங்களுடைய பிளேஸ்மெண்ட் ட்ரைனிங் செஷன்ஸ் எல்லாம். ஸோ அதுல எல்லாம் எனக்கு வந்து இன்பம் வந்து கிடைக்கல. இப்போ இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப தீவிரமா வந்து 2 வருஷமா வந்து வேற எதுவுமே வந்து பண்ணல. பணத்துக்காக நம்ம போய் எதுவும் பண்ணக்கூடாது அப்படின்றதுனால முழுக்க முழுக்க வந்து கிருஷ்ணருக்கே எல்லாமே அர்ப்பணம் அப்படின்ற மாதிரி ரொம்ப தீவிரமா வந்து இதை வந்து பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இதுக்கு எல்லாமே வந்து காரணம் என்ன எல்லாம் மோட்டிவேட் பண்றது வந்து
என்என்டி பிரபுஜி, அதாவது ராம்நிஷ்டா தாஸ் பிரபுஜி தான் வந்து மோட்டிவேட் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்ட்டே வந்து சொல்லலாம். அப்புறம் எங்களுடைய லாங்குவேஜ் லீடர் வந்து பாத்தீங்க அப்படின்னா தர்மேஸ்வரி மாதாஜி, அவங்களும் வந்து எங்களுக்கு வந்து வழி நடத்திட்டு இருக்காங்க அப்படின்ட்டே வந்து சொல்லலாம். ஆக்சுவலா அவங்களுக்கு வந்து இந்த கிளாஸ் வந்து சிம்ம பல்ராம் பிரபுஜி அவர் தான் வந்து எடுக்கக்கூடிய கிளாஸ். அவருக்கு இன்னைக்கு அவசர வேலையா வந்து இந்த பெங்களூர் போயிருக்காரு. அவரு இன்னைக்கு வந்துருவாரு, இன்னைக்கு ஈவினிங்குள்ள வந்துருவாரு. நாளையில இருந்து அவர் வந்து கிளாஸ் எடுத்து அவருக்கு வந்து நாங்க இதை மியூச்சுவலா அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு என்ன அப்படின்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் நாங்க வந்து உதவி வந்து பண்ணிப்போம். அதனால நான் வந்து இன்னைக்கு வந்து எடுத்திருக்கேன், நாளைக்கு வந்து பிரபுஜி வந்து வருவாங்க அப்படின்ட்டே வந்து சொல்லலாம். உங்களுக்கு வந்து ஏதாவது சந்தேகம் இருந்தது அப்படின்னா, இப்ப நான் பேசுறது வந்து ரொம்ப ஃபாஸ்டா பேசலாம் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா ஃபர்தரா நம்ம வந்து ப்ரொசீட் பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா. ஃபாஸ்டா போறேன்னா புரியுறதா அப்படின்னு. ஹரே கிருஷ்ணா. கேக்குறதா? ஹரே கிருஷ்ணா. நான் பேசுறது கேக்குறதா? ஹரே கிருஷ்ண மாதாஜி, கேக்குது மாதாஜி. கேக்குறதா? ஓகே. பார்ட்டிசிபென்ட்ஸ் யாராவது பேசலாமே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஆஹ் நீங்க பேசுறது சரியா புரியுதுங்க மாதாஜி. இதே ஸ்பீட்ல நம்ம போலாம். ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே ஓகே. நல்லா கிளியரா இருக்கு மாதாஜி. ஓகே. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ இப்ப நம்ம வந்து பகவத்கீதைனா என்ன அப்படின்றத நம்ம வந்து பார்க்கலாம். பகவத்கீதையை ஒரு குரு சீடர் பரம்பரை வாயிலாக நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்ட்டு வந்து சொல்லணும். இதை வந்து நம்ம 4வது அத்தியாயத்துல இதை பத்தி நம்ம கொஞ்சம் விவரமா வந்து பார்க்கலாம். சோ பகவத்கீதா அப்படின்றது பாத்தீங்க அப்படின்னு எல்லாருக்குமே வந்து தெரியும். 4 வேதங்கள் இருக்கு. ரிக் வேதம், யஜுர்வேதம், சாம வேதம், அதர்வ வேதம் அப்படின்றது இருக்கு. சோ இந்த பகவத்கீதை அப்படின்றது 6வது வேதமாக கருதப்படுகின்றது அப்படின்ட்டு வந்து சொல்லி. பகவத்கீதையில என்ன முக்கியமா என்ன நம்ம வந்து 5 தலைப்புகள் நம்ம வந்து எல்லா சாப்டர்லயும் நம்ம வந்து பார்க்க போறோம். இது என்ன அப்படின்னா, ஒண்ணு வந்து பாத்தீங்க அப்படின்னா பரபிரம்மம், அதாவது பகவானை பத்தி நம்ம வந்து தெரிஞ்சுக்க போறோம். பகவான் கிட்ட இருந்தா இந்த ஆத்மா அப்படின்றது வந்திருக்கு. இந்த ஆத்மா 2வது வந்து ஆத்மா. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா அப்புறம் வந்து நம்ம எல்லாருமே வந்து எங்க இருக்கோம் அப்படின்னா ஜட பூமியில வந்து இருந்திருக்கோம். அதாவது பிரகிருதி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த இயற்கை, நம்ம எங்க இருக்கோமோ பூமின்னு சொல்றோம் இல்லையா, அந்த இயற்கை. 3வது வந்து இயற்கை. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா காலம். இந்த 4மே வந்து பாத்தீங்க அப்படின்னா நிரந்தரமானது அப்படின்ட்டே வந்து சொல்லலாம். பகவான் நிரந்தரமானவர், ஆத்மா வந்து நிரந்தரமானது, காலம் வந்து நிரந்தரமானது, அப்புறம் வந்து இந்த ஜடபூமி அதாவது இயற்கை வந்து நிரந்தரமானது. மாறுபடுறது எது அப்படின்னா கர்மா தான் அப்படின்ட்டு வந்து சொல்லுது. கர்மா. அதனால்தான் வந்து சில பேர்லாம் வந்து ரொம்ப துன்பப்படுறாங்க, சில பேர்லாம் வந்து ரொம்ப ஜாலியா இருக்க மாதிரி நம்மளுக்கு வந்து தோன்றது இல்லையா. அவங்களுக்கு எல்லாம் எதை பத்தியும் வந்து கவலையே இல்லை அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு வந்து தோன்றுது. இப்ப எல்லாருக்குமே யாரெல்லாம் இந்த ஜட பூமியில வந்து பிறக்கின்றார்களோ அவர்களுக்கு எல்லாருமே வந்து யாருமே வந்து நிரந்தரமாக சந்தோஷமாக இருப்பது கிடையாது. எல்லாரும் அவங்கவுங்க கர்மாக்கு வந்து ஏற்றாற் போல இந்த இடத்துல வந்து அனுபவிக்கின்றார்கள் அப்படின்ட்டே வந்து சொல்லலாம். எல்லாருக்குமே வந்து துன்பம் இருக்கு, எல்லாருக்குமே வந்து கோல்டு வரும், எல்லாருக்குமே வந்து காஃப் வருது, அப்புறம் ஜுரம் வந்து எல்லாருக்குமே வரும். யாருமே வந்து ஜுரம் இல்ல, காஃப் இல்ல அப்படின்னு சொல்றவங்க எல்லாம் வந்து யாரு இல்லாதவங்களே வந்து கிடையாது. சில பேருக்கு வந்து அது வந்து நோயாக மாறக்கூடிய தன்மை இருக்கு, சில பேர்லாம் வந்து வந்துட்டு போற மாதிரி வந்து இருக்கும். ஆனா எல்லாருமே வந்து கட்டப்பட்டிருந்தா இருக்கும். இதுதான் வந்து கர்மா அப்படின்ட்டு வந்து அவங்களுடைய கர்ம பலன். இப்போ என்ன அப்படின்னா கர்ம பலன் எப்படி நம்ம டிசைட் பண்றது அப்படின்னா, கர்மா வந்து பனிஷ்மெண்ட் கிடையாது. பனிஷ்மெண்ட்ன்றது கிடையாது. கர்மா அப்படின்னா நம்மள வந்து தண்டிக்கிறாரு அப்படின்றது கிடையவே கிடையாது. நம்மள வந்து உணர வைக்கிறாங்க. என்ன அப்படின்னா, இப்ப நான் வந்து ஒருத்தரை வந்து கடுமையா வந்து பேசிப்பேன், பேசிட்டு இந்த பக்கம் வந்துடுறேன். நான் அதை பத்தி எதுவுமே சிந்தனையே கிடையாது. நான் என்ன பண்றேன், அவங்க வந்து ஆஹா நீங்க திட்டிட்டீங்களா, ரொம்ப ஜாலியா இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு நீங்க திட்டிட்டது அப்படின்னு சொல்லுவாங்க யாராவது? ஹரே கிருஷ்ணா. இது வந்து இன்டராக்டிவ் செஷன். நான் வந்து சொல்ல லெக்சர் மாட்டாங்க. சொல்ல சொல்ல மாட்டாங்க இல்லையா? என்ன சொல்லுவாங்க? வருத்தப்படுவாங்க, இல்ல வருத்தப்படுவாங்க. சபிப்பாங்க. உம் அஹ்
சில பேர் வந்து ரொம்ப ரொம்ப கடுமையா வந்து பேசிட்டு வச்சுக்கோங்க, சபிப்பெல்லாம் பண்ணுவாங்க இல்லையா? சோ அப்ப நான் என்ன பண்றேன், அந்த ஆத்மாவை நான் என்ன பண்றேன், துன்புறுத்துகின்றேன் இல்லையா? நான் என்னோட கடுமையான சொற்களால நான் அந்த ஆத்மாவை துன்புறுத்துகின்றேன். இப்ப நம்மளுக்கு வந்து அந்த துன்புறுத்தணும் அப்படின்ற ஒரு அதுதான் வந்து நம்ம ஒரு செய்யக்கூடிய ஒரு பாவ செயல் அப்படின்ட்டு வந்து சொல்லுவோம், ஒஃபென்ஸ் அப்படின்ட்டு வந்து சொல்லுவோம். அது வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மள வந்து சும்மா இது பண்ணாது. சோ நாமளுக்கும் அதே மாதிரி ஒரு நாளைக்கு வரும். திடீர்னு யாராவது ஒருத்தர் நம்மள படிச்சு கத்துவாங்க போவாங்க அப்படின்னு இருக்கும்ல, இது நான் ஒண்ணுமே பண்ணல என்ன பிடிச்சு கத்துறாங்களே அப்படின்னு தோணும். அப்போ நம்ம ரியலைஸ் பண்ணணும் என்ன அப்படின்னா, நம்ம வந்து நம்மளுக்கு எப்படி மனசு கஷ்டமா இருக்கும் அதே மாதிரிதான் அந்த இவருக்கும் நான் வந்து கத்தினதுனால கஷ்டம் இருக்கும் இல்லையா? So அதுதான் நம்ம வந்து இதுதான் வந்து என்ன அப்படின்னா பனிஷ்மெண்ட் கிடையாது, ஒவ்வொருத்தரும் வந்து உணரக்கூடிய செயல் அப்படின்ட்டு வந்து சொல்லுவோம். இந்த பாவங்கள்லயே நிறைய பாவங்கள் இருக்கு, நம்ம அதை பத்தி நம்ம இந்த முதல் அத்தியாயத்துல நம்ம அதை வந்து படிக்க போறோம் அப்படின்ட்டே வந்து சொல்லலாம். சோ இந்த இதெல்லாமே வந்து என்ன அப்படின்னா எதுவுமே வந்து நம்ம ஒரு கடன் வாங்கினோம்னா அதை திருப்பி கொடுக்கணும்ன்றது இல்லையா? அதே மாதிரிதான் வந்து ஒரு பாவம் பண்ணிட்டோம் அப்படின்னா அதை திரும்பி வந்து நம்ம அதுக்கு அனுபவிச்சு ஆகணும் அப்படின்ட்டு வந்து சொல்றோம். இப்போ வந்து ஒரு எறும்பை கொன்னுடுறோம், ஒரு ஏதாவது ஒண்ணு வந்து கொன்னுடுறோம் அப்படின்னு ஒரு மாடு கொன்றா இது நிறைய பேர் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு நிச்சயம் வந்து தண்டனை அப்படின்றது ஒன்று. தண்டனை அப்படின்றதோட அதை ரியலைஸ் பண்றதுக்காக அந்த ஆத்மாவை எப்படி நம்ம தவிக்க விடுறோமோ அதே மாதிரி நம்ம வந்து தவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மாதாஜி சொன்னாங்க இல்லையா, சபிப்பாங்க அப்படின்னு சொல்லி. நம்ம அந்த மாடோ இல்ல அந்த பூச்சியோ வந்து நினைக்கும், என்ன இப்படி தவிக்க விடுறாங்களே அவங்களும் வந்து தப்பிப்பாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்றது சொன்னாலே நம்ம வந்து நிச்சயம் அதுல இருந்து மாறுபட முடியாது. சிலதெல்லாம் வந்து அப்பப்போ அனுபவிச்சிடும், முற்பகல் செய்யும் பிற்பகல் தாமே விளையும் அப்படின்ற மாதிரி. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ரொம்ப கடுமையான இதெல்லாம் வந்து பாவங்கள்லாம் பண்ணின்னு வச்சுக்கோங்க, சரி அதுக்குள்ள நம்மளோட உயிர் வந்து இங்க இருந்து பிரிஞ்சிடும். அப்போ அது அடுத்து வந்து அடுத்த ஜென்மால நம்மளுக்கு வந்து தொடரும் அப்படின்ட்டே வந்து சொல்லும். சிலதெல்லாம் வந்து 7 ஜென்மத்துக்கு அது போவே போகாது. அப்பா அம்மாவை வந்து துன்புறுத்துறது, அப்புறம் வந்து பெண்களை வந்து துன்புறுத்துறது, மாடை வந்து துன்புறுத்துறது, மக்களை அதாவது இயற்கையை வந்து துன்புறுத்துறது, இது எல்லாமே நம்மள வந்து சும்மா தொடர்ந்துனே நம்மள வந்து வருவோம் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. பாவங்கள்லயே பல விதங்கள் அப்படின்ட்டு இது. சோ இந்த இதுதான் வந்து 5 தலைப்புகள் தான் நம்ம திருப்பி திருப்பி நம்ம வந்து படிக்க போறோம். ஒண்ணு வந்து பரபிரம்மம், இன்னொன்னு வந்து இது நம்மளுடைய உயிர் வாழி, அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா காலம், இன்னொன்னு வந்து நம்மளுடைய இந்த ஜட இயற்கை, பாவம். இது நாலும் வந்து பர்மனன்ட், இது நாலும் வந்து பர்மனன்ட். எது வந்து மாறுதல் உட்பட்டது அப்படின்னா நம்ம செய்யக்கூடிய இப்ப நம்ம வந்து எல்லாருமே வந்து பகவத்கீதையில நம்ம சின்னவங்களா இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், சின்ன வயசுல நம்ம பகவத்கீதை கத்துட்டோம் அப்படின்னா நம்ம பாவங்களோட இது வந்து கம்மியா போயிடும். மத்தவங்க கிட்ட பேசும்போது ரொம்பவே வந்து ரொம்ப சாஃப்டா ரொம்ப வந்து பணிவோட நம்ம வந்து பேச ஆரம்பிப்போம். அப்போ நம்ம பாவங்கள் வந்து ரொம்ப கம்மியா வந்து பண்ணுவோம். அடுத்த ஜென்மால நம்மளுக்கு வந்து கடவுள் என்ன பண்ணுவாரு அப்படின்னா நம்மளுக்கு வந்து எந்த விதமான இடத்துல நம்ம பிறக்கணும் அப்படின்றதெல்லாம் அவர் வந்து நல்ல இடத்துல வந்து நம்மளுக்கு வந்து கொடுப்பாரு. இதுதான் வந்து நம்மளுக்கு வந்து பகவான் எப்போ எவ்வளவுக்குள்ள ஞாபகம் வச்சு அவரை வந்து சரண அடைகின்றோமோ அவளுக்கு நம்மளுக்கு வந்து பாவங்கள் நம்ம வந்து சொல்றது. இது ஒண்ணுதான் வந்து நம்மளுக்கு வந்து மாறிண்டே வந்து இருக்கும் அப்படின்றது. இப்போ வந்து நம்ம பகவத்கீதை இப்ப வந்து பகவத்கீதையோட பெருமைகளை நம்ம வந்து பார்க்கணும். பகவத்கீதை என்பது நம்ம எல்லா பிரச்சனைகளுக்கும் பதில்களை கொண்ட ஒரு காவிய வேதம் அப்படின்ட்டே வந்து சொல்லுவாங்க. நம்மளுக்கு ரொம்ப வந்து பிரச்சனைகள் ஜாஸ்தியா இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, நம்ம பக்கத்து வீட்லயோ இல்ல நம்ம உறவுக்காரங்கிட்ட கேட்டோம்னு வச்சுக்கோங்க, அவங்களே ஆல்ரெடி கஷ்டப்பட்டு இருக்கவங்க, அவங்க கிட்ட போய் நீங்க தீர்வு சொல்லுங்க அப்படின்னா அவங்களால எப்படி தீர்வு சொல்ல முடியும்? பிரபுபாதன் என்ன சொல்வாரு அப்படின்னா, ஜடபூமியில ஏற்படக்கூடிய துன்பத்துக்கு ஜடபூமியில வந்து தீர்வே கிடைக்காது அப்படின்ட்டு வந்து சொல்லுவாரு. சோ நம்ம என்ன பண்ணணும், பகவான் கிட்டதான் அது தீர்வு அப்படின்ட்டு வந்து சொல்லணும். சோ நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கும் போது மனசு வந்து துன்பப்படும் போது பகவத்கீதையை எடுத்து அப்படியே நீங்க வந்து பகவத்கீதையில கிருஷ்ணா எனக்கு நல்ல தீர்வு கொடு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க திறந்து பாத்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, நம்மளுக்கு அந்த இடத்துல ஏதாவது ஒரு பேஜ், எந்த பேஜ் திறந்தாலும் கடவுள் வந்து நம்மளுக்கு அந்த பதில் வந்து சொல்லும். அதனாலதான் இது வந்து எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லக்கூடிய ஒரு காவிய வேதம் அப்படின்ட்டே வந்து சொல்றாங்க. நிறைய ஆன்மீக தலைவர்கள்லாம் நம்ம சொல்லியிருக்காங்க. மகாத்மா காந்தி வந்து பாத்தீங்க அப்படின்னா இது ஆன்மீக அகராதி அப்படின்ட்டே வந்து சொல்றாரு. உலகெங்கிலும் பல தலைவர்கள் வந்து இந்த புஸ்தகத்துல வந்து எப்படி அவங்க வந்து ஃபீல் பண்ணாங்கன்றதுலாம் வந்து சொல்றாங்க அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். இஸ்கான்ல வந்து இது உண்மை உருவில் ஏன் அப்படின்னா இப்ப உடைஞ்சு போன கேபிள் வச்சு நம்ம சார்ஜ் பண்ண முடியாது. அதனால என்ன ஆகும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து சார்ஜ் வந்து சரியாக அனுப்புனருக்கும் நம்மளுக்கு வந்து தெரியாது, பெறுநருக்கும் இடையிலான தொடர்பு வந்து இல்லாத இருக்கும். அது போல கிருஷ்ணாவின் செய்தி ஒழுக்கமான அடுத்தடுத்த சங்கிலி வழியாக வருகிறது.
முக்கியம். யார் சொல்லணும் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். யார் இந்த புக் எழுதணும் அப்படின்றது ரொம்ப முக்கியம். நான் எல்லா நியாயங்களும் பண்ணுவேன், நான் புக் எழுதுனேன்னு வச்சுக்கோங்க, என்னுடைய அது நல்லது இல்ல. அது அது அவங்களுடைய அந்த அந்த அநியாயங்கள் பண்ணக்கூடிய அந்த இவங்களோட இது அந்த எழுத்துல பிரதிபலிக்கும் அப்படின்ட்டே சொல்லலாம். சோ அப்ப நம்மளுக்கு அந்த படிக்கக்கூடியவர்கள் பாத்தீங்க அப்படின்னா ஒரு சாராக போய் கொண்டிருப்பார்கள். ஆனா இந்த பகவத்கீதை ஆஸ் இட் இஸ் அப்படின்றது பாத்தீங்க அப்படின்னா சில நம்மளுடைய பிரபுபாதர் உண்மை எப்படியோ அவர் ஏன்னா அவர் ஒரு தூய பக்தர். ஒரு தூய பக்தர் தான் பகவானை பத்தி எழுத முடியும் அப்படின்ட்டே சொல்லலாம். சோ அதனால நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய செய்தி உண்மையாக இருக்கும் அப்படின்ட்டே சொல்லலாம் அப்படின்ட்டு சொல்லலாம். பகவத்கீதை எப்பேற்பட்ட புத்தகம், ஒரு பரந்த புத்தகம். இதை முறையாக ஆய்வு செய்யணும் அப்படின்னா 1 வருடம் ஆகும் அப்படின்ட்டே சொல்லுவாங்க. நிறைய பேர் இஸ்கான்ல பாத்தீங்க அப்படின்னா இதுல எல்லாம் பிஹெச்டி கூட வாங்கியிருக்காங்க. எந்த இது கேட்டாலும், எந்த இதுக்கு தீர்வு கேட்டாலும் அவங்களால சொல்லக்கூடிய இதுல இருக்கு. 18 நாட்கள்ல நம்மளால இது செய்ய முடியும். ஆனால் அதனால் கிருஷ்ணாவுக்கும் அர்ஜுனனுக்கும் இடையிலான எண்ணங்களின் ஓட்டத்தில் கவனம் செலுத்துகின்றோம் அப்படின்ட்டு சொல்லுவோம். மெயின் பகவத்கீதை குறிக்கோள் என்ன அப்படின்னா கீதை பற்றிய ஆழமான ஆய்வுக்கு ஒருவரை தயார் செய்யல. இப்ப எனக்கு நான் 18 days நான் அட்டன் பண்றேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் இன்னும் நிறைய செய்திகள் தெரியணும் அப்படின்ற போது இது நீங்க எல்லாமே இருக்கிறது ஆரம்ப நிலை. அடுத்தது அடுத்த நிலை, 2வது நிலைக்கு நம்ம போலாம், 3வது நிலைக்கு போலாம், அப்புறம் 5வது நிலை, 6வது நிலை அப்படின்ற மாதிரி நம்ம போகலாம். எப்ப நான் இல்ல எனக்கு உண்மையா நான் ஒரு குரு கிட்ட நான் ஒரு சீடனாக இருக்கணும் அப்படின்ட்டு பிரியப்பட்டீங்க அப்படின்னா அதுக்கும் இதுல இனிசியேஷன் அப்படின்ட்டு இருக்கு அப்படின்ட்டு சொல்றேன். பகவத்கீதை எந்த மனநிலை உரைக்கப்பட்டது? அர்ஜுனன் கலக்கத்துல இருக்கார். அர்ஜுனன் நம்ம எல்லாருக்குமே தெரியும், மகாபாரதத்துல படிச்சிருக்கும் போது அர்ஜுனன் வில்லுக்கு விஜயன் அப்படின்ட்டு சொல்லக்கூடிய. ஆனா இந்த இடத்துல பகவான் அவருக்கு ஒரு மாயையை கொண்டு வர்றாரு. அதாவது எனக்கு ஒண்ணுமே தெரியாது, நான் இதுக்காக நான் போரிட மாட்டேன், அதுக்காக போரிட மாட்டேன், அவங்கள கொலை பண்ண மாட்டேன், இவங்கள கொல்ல மாட்டேன் அப்படின்ட்டு அந்த மாயை கிரியேட் பண்றாரு. ஜனன் ஒரு போர் வீரன் அப்படின்னா என்ன, போர்ல நிறைய வீரர்கள் கொல்லப்படுவார்கள் இல்லையா? சோ இந்த போருக்கு வந்துட்ட அப்புறம், குருக்ஷேத்திரம் அப்படின்ற போருக்கு வந்துட்ட அப்புறம் அவருக்கு யாருமே கொல்லணும்னு தோணல. அதனால கிருஷ்ணா நான் போரிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உட்கார்றாரு. இப்போ அது பகவான் அந்த மாயை கிரியேட் பண்றாரு. ஏன் கிரியேட் பண்றாரு, ஏன் அதை உருவாக்குறாரு அப்படின்னா மக்களுக்கு பக்தி கம்மியாயிட்டு இருக்கு. சோ அந்த பக்தி ஊட்டணும் அப்படின்னா நம்ம சில உபதேசங்கள் நம்ம கண்டிப்பா செய்யணும். அது எப்படி செய்யறது அப்படின்னா இந்த ஒரு சூழ்நிலையை உருவாக்கினார் அர்ஜுனருக்கு. அப்போ அர்ஜுனர் கேள்விகள் கேட்கிறாரு, பகவான் பதில் சொல்றாரு. சோ பகவான் என்ன அப்படின்னா அந்த அர்ஜுனன் சொல்லக்கூடிய எல்லாத்தையும் அவர் காது கொடுத்து அவர் கேட்கிறார். முதல் அத்தியாயத்துல எந்த இடத்துலயும் அர்ஜுனர் அர்ஜுனர் தான் பேசுறாரு வழியே பகவான் வாயே தரல. அவர் கேள்விதான், அது அவர் சொல்றதான் கேட்டிருக்காரு. சோ முதல் அத்தியாயத்துல நம்ம எடுத்து செல்லக்கூடிய பாடம் என்ன அப்படின்னா நிறைய சிரவணம் பண்ணணும். அதாவது நிறைய கேட்கணும், நிறைய கேட்கணும். நம்ம என்ன பண்ணுவோம், பசங்க ஏதாவது சொல்ல வரும்போது நீ எப்பவுமே அப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அவங்க வாயை அடைச்சிடும். அதனாலதான் பசங்க நம்ம கிட்ட சொல்றதுக்கு தயங்கப்படும். நம்ம கேள்வி அதாவது கேட்கக்கூடிய திறன் நம்ம கிட்ட ரொம்ப கம்மியா இருக்கிறதுனால நம்ம ஆன்சர் கொடுத்துருவோம். பகவான் கிட்ட இருந்து அது நம்ம இதெல்லாம் தான் என்ன அப்படின்னா இதுதான் ஒரு முன் உதாரணமாக எடுக்கும். பகவான் ஒரு முன்னுதாரணமாக நமக்கு இருந்துட்டு போயிருக்காரு. அதை நம்ம செயல்படுத்தணும் அப்படின்றதுதான் இந்த இடத்துல ஒரு அத்தியாயத்துல நம்ம எடுத்து செல்லக்கூடிய பாடம் என்ன அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கணும். முதல் அத்தியாயத்துல நம்ம சிரவணம் நிறைய பண்ணணும் அப்படின்றது இருக்கு. சோ அர்ஜுனருக்கு குழப்பமும் கலக்கமும், அர்ஜுனனுக்கு மாத்திரம் குழப்பம் எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாருன்னா இந்த இது பகவத்கீதை அப்படின்ற புஸ்தகம் பேச வேண்டிய அவசியமே இல்லை. சோ பகவத்கீதை முதலில் கேட்பவர் யாரு அப்படின்னா அர்ஜுனன் என்றாலும் அது யாருக்காக அப்படின்னா அந்த புத்தகம் நம்ம எல்லாருக்கும் அப்படின்றது அர்த்தம். அர்ஜுனனின் தீர்க்கமற்ற தன்மை எதனால இது வருது அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே இந்த இதுல வாழ்க்கையில இது எல்லாரும் அந்த நிலையை சந்திச்சிருப்போம். நிறைய நம்மளுக்கு அதை பத்தி இதை பத்தி நிறைய அப்படியே போட்டு குழப்பிருப்போம். அப்போ நம்மளுக்கு எது முடிவு பண்றது, எஸ்பெஷலி நீங்க பாத்தீங்க அப்படின்னா 10வதுல இருந்து பசங்க 11வது போகும்போது எல்லாரும் அட்வைஸ் பண்ணாங்க, நீ இதை எடுத்துக்கோ, அதை இன்ஜினியரிங் போடுற மாதிரி எடுத்துக்கோ, நீ டாக்டர் படிக்கிற மாதிரி எடுத்துக்கோ அப்படின்லாம் சொல்லுவாங்க. பசங்க அப்படியே
தலை பிச்சுன்னு இருக்கலாமா. ஆனா பசங்களுக்குன்னு தனியா ஒரு இது இருக்கு, ஆசை அப்படின்றது வந்து இருக்கு. இது படிச்சா நான் அப்படியே நம்ம குறிக்கோள்ல அவன் போகணும் அப்படின்னு இருக்கான். ஆனா நம்ம என்ன பண்றோம், அதை வந்து இந்த மாதிரி நம்மளோட இன்புட் எல்லாம் வந்து கொடுக்குறாரு கடவுள். பகவானும் வந்து பாத்தீங்க அப்படின்னா அர்ஜுனனுக்கும் நிறைய வந்து சொல்றாரு, எல்லா ஞானமும் வந்து சொல்றாரு. கடைசியா வந்து சொல்றாரு, நீ இதான் பண்ணணும். நம்ம என்ன பண்றோம், நீ இன்ஜினியரிங் தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பசங்களை வந்து கட்டாயப்படுத்துறோம். இல்லைன்னா என் பேச்சே கேட்க மாட்டேன்றான் பையன் அப்படின்ட்டு நம்ம வெளியில போய் சொல்லுவோம். சோ பகவான் வந்து அப்படி சொல்லல. இங்க வந்து எல்லா இதுவும் ஞானம் எல்லாம் வந்து கொடுக்குறாரு. கொடுத்துட்டு கடைசி அத்தியாயத்துல அவர் சொல்றாரு, நான் உனக்கு சொல்ல வேண்டியது எல்லாமே வந்து சொல்லிட்டேன், நீ தான் இனி முடிவு பண்ணணும், நீ எது முடிவு பண்றியோ அது உன்னோட இது அப்படின்ட்டு வந்து சொல்ற. அதனால அர்ஜுன் என்ன பண்றாரு, எல்லாத்தையும் எடுத்து சீர் தூக்கி பாக்குறாரு, எது நன்மை பயக்கும் அப்படின்றது. உடனே அர்ஜுனர் வந்து கிருஷ்ணாட்ட வந்து சரண்டர் பண்ணி, கிருஷ்ணா நீ சொல்றதுதான் எனக்கு நான் பண்ண போறேன், அன்னைக்கு வந்து மனசு வந்து தெளிவாயிடுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பண்ணுவாங்க. அந்த மாதிரி நம்ம வந்து விட்டோம் அப்படின்னா நம்ம பசங்களும் வந்து ஒரு தெளிவு வந்து நம்மளுக்கு கிடைக்கும். நம்ம வந்து நம்மளுடைய நம்ம எதெல்லாம் நம்ம பண்ண முடியல அதெல்லாம் நம்ம பசங்கிட்ட திணிக்கிறதுனால பசங்க வந்து பின்னாடி பேசுவாங்க. ஏன்னா ஸ்கூல்ல நான் வந்து இருந்ததுனால பசங்க தான் வந்து சொல்லுவாங்க, மேடம் வந்து அம்மா அப்பா எல்லாம் எது படிக்க முடியல அது எங்களுக்கு வந்து திணிக்கிறாங்க, எங்களுக்குன்னு ஒரு ஆசை இல்லையா அப்படின்ட்டு வந்து கேட்பாங்க. சோ அது மாதிரி பகவான் வந்து அந்த இதெல்லாம் வருது இல்லை, இதுதான் வந்து பகவான்கிட்ட இருந்து நம்ம வந்து பாத்துக்கணும். ஸோ தீர்க்கமற்றை தன்மை வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா அந்த கிருஷ்ணர்கிட்ட வந்து சொல்றாரு. கிருஷ்ணர் தான் வந்து இந்த இடத்துல வந்து தேரோட்டியாக இருக்கின்றார் அர்ஜுனனுக்கு. ஸோ நம்ம யாராவது வந்து விருப்பப்படுமா, நம்மளோட பையன் வந்து கார் டிரைவரா போறேன் அப்படின்னு சொன்னா நம்ம விருப்பப்படுமா? நிச்சயம் வந்து மாட்டோம். கிருஷ்ணர் வந்து ஒரு தேருக்கு ரதத்துக்கு வந்து தேரோட்டியாக அவர் இருந்தார். ஸோ அப்போ கிருஷ்ணர் இல்லையா. சோ நம்ம வந்து அதுதான் நம்ம வந்து பார்க்கணும். நம்ம யாரும் வந்து இந்த இதுதான் வந்து இந்த சக்தியான வேலை, இது வந்து ரொம்ப மட்டமா இருந்து மத்தவங்க மதிக்க மாட்டாங்க அப்படின்றதெல்லாம் கிருஷ்ணர் வந்து இருந்து காமிச்சிருக்காரு. இந்த ஜடபூமியில இருந்து நம்ம வந்து வந்து இதெல்லாம் வந்து பண்ணி காமிச்சிருக்காரு. சோ எல்லாமே வந்து நன்மை பயக்கக்கூடிய ஒரு இதுதான் அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. சோ குருக்ஷேத்திர போர்ல வந்து அவர் வந்து தேரை வந்து சொல்றாரு, நீ வந்து இந்த கொண்டு போய் நிறுத்து அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. அவங்க வந்து நிறுத்துறாங்க. நிறுத்தின உடனே ரெண்டு பக்கமா வந்து பாக்குறாரு. அர்ஜுனன் வந்து போராடுறாரு. என்ன அப்படின்னா குருக்ஷேத்திர இதுல வந்து நான் வந்து போராட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. அதனால கிருஷ்ணரிடம் என்ன பண்றாரு அப்படின்னா, கிருஷ்ணா எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல, நீதான் எனக்கு வந்து பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர்கிட்ட வந்து முதல்ல வந்து ஃப்ரெண்டா வந்து இருந்தாரு அவரு. நம்ம எல்லாமே என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட நம்ம ஷேர் பண்ணிப்போம் இல்லையா, அது மாதிரி எல்லாத்தையும் வந்து கிருஷ்ணர்கிட்ட வந்து ஷேர் பண்ணியிருந்தாரு. இப்ப 2வது அத்தியாயத்துல அவர் வந்து, கிருஷ்ணா நான் உங்ககிட்ட வந்து சரணடைகிறேன், நீ வந்து எனக்கு என்ன பண்றது ஏது பண்றது தெரியல, நீ தான் ஒரு வழி சொல்லணும் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. அப்போ கிருஷ்ணர்கிட்ட வந்து எப்ப சரணடைகின்றாரோ நாம வந்து அப்ப வந்து கிருஷ்ணர் வந்து பகவத்கீதையை வந்து சொல்றாரு. நாம என்ன பண்றோம், உல்டாவா பண்றோம். என்ன அப்படின்னா யாராவது வந்து நம்ம கிட்ட இந்த கஷ்டம் அப்படின்னா உடனே நம்ம அட்வைஸ் வந்து பிரிச்சு விட்டுருவோம். இந்த மாதிரி பண்ணுங்க அந்த மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லலாம் அவன் சொல்லுவோம். கேட்டால் ஒழிய நம்ம வந்து சொல்லக்கூடாது அப்படின்றத அடுத்த பாயிண்ட் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு. அடுத்தது வந்து கீதா மகாத்மியம் எப்பேற்பட்ட புத்தகம் அப்படின்னு. பகவத்கீதையின் உபதேசங்களை முறையாக பின்பற்றுவர் வாழ்வின் எல்லா வித துயரங்களிலிருந்தும் ஏக்கத்திலிருந்தும் விடுபட முடியும். யார் ஒருவர் வந்து பகவத்கீதை படிக்கின்றார்களோ முறையாக அப்படின்ட்டு அதையும் வந்து போட்டு அதை பின்பற்றணும். அப்பதான் நம்ம வந்து அவருடைய இதுல இருந்து நம்ம துன்பங்கள்ல இருந்து நம்ம விடுபட முடியும். இவ்வாழ்வின் பயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா முழுவதிலிருந்தும் விடுபட்டு அவன் மறுவாழ்வில் ஆன்மீக வாழ்வை அடைகின்றான். நான் சொன்னேன் இல்லையா, நம்ம சின்ன வயசுலயே நம்மளுக்கு இது கிடையாது. எப்படி வந்து பிரகலாதர் வந்து சொல்றாரு, எப்போ இந்த நாம வந்து பக்தியை எடுக்கணும் அப்படின்னா சிறு வயதுல சிறு பிராயத்திலிருந்தே இந்த பக்தியை நாம எடுத்துக்கொள்ள வேண்டும். சிறு பிராயத்திலிருந்து நம்ம பக்தியை எடுத்தோம் அப்படின்னா அடுத்த ஜென்மால நம்மளுக்கு வந்து ஆன்மீக வாழ்வு நம்மளுக்கு வந்து ஆரம்பத்துல இருந்து நம்ம இதுல வந்து இருப்போம் அப்படின்ட்டு வந்து சொல்றோம். ஏன்னா நம்ம இப்போ வந்து நம்ம திடீர்னு வந்து ஆன்மீக வாழ்வு அப்படின்னு நம்ம வந்து ஒரு ஒரு குழந்தை வந்து அம்மா நான் வந்து பகவத்கீதை சேர போறேன் அப்படின்ட்டு ஒரு 6 வயசு குழந்தை வந்து சொல்லிட்டு அப்படின்னா வேணாம் வேணாம் நீ வந்து டாக்டர் படிக்கணும்டா, அது உன்னை நம்பிதான் நானே இது பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவான், நீ கொஞ்சம் வயசாயிட்ட அப்புறம் நீ கத்துக்கோ அப்படின்னு நாமளே வந்து பசங்களுக்கு அறிவுரையை வந்து சொல்றோம். ஆனா என்ன அப்படின்னா நம்ம வந்து ஏன் அப்படின்னா நம்மளுக்கு பயம் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏன்னா நம்ம எல்லாமே வந்து நம்ம கையில தான் இருக்கு அப்படின்னு நினைச்சு நம்ம வந்து படுறோம். எதுவுமே நம்ம கையில கிடையாது. பகவான் நினைச்சால் ஒழிய நம்ம எதுவுமே வந்து பண்ண முடியாது அப்படின்ற ரொம்ப லேட் ரியலைசேஷன் அப்படின்ட்டே வந்து சொல்லலாம். சோ பகவத்கீதையை முழு ஆர்வத்துடனும் அக்கறையுடனும் ஒருவன் படித்தால் பகவானின் அருளால் அவன் பூர்வ ஜென்ம பாவங்கள் செயல்படாமல் போகும்.
அப்படின்ட்டு வந்து சொல்லுங்க. எப்ப நம்ம வந்து பக்தியில நம்ம வந்து இருக்கோமோ, அது ஒரு ஸ்ரத்தையா, அதாவது நம்பிக்கையோட நம்ம பண்ணும்போது, நம்ம என்ன ஜென்மத்துல என்னெல்லாம் வந்து பாவம் பண்ணி அதுக்காக இந்த ஜென்மாவில வந்து வந்திருக்கோமோ, பாவங்கள் அனையிலும் ஏன் அப்படின்னா நிறைய பகவானை பத்தி கேட்கணும். சிந்தனை எல்லாமே வந்து பகவானை பத்தி அப்படின்னா, நம்ம பாவம் பண்ணக்கூடிய இதுவே நினைப்பே வந்து நம்மளுக்கு இல்லாதனால, பகவான் வந்து சொல்ற இந்த குழந்தை வந்து என் பேர்லயே நான் இதுவா இருக்கேன், அவனுக்கு நான் அருள் புரியணும் அப்படின்றதுக்காக நம்மளுக்கு பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து அருள் ஜாஸ்தி வந்து பண்ண ஆரம்பிக்கும். கீதா மகாத்மியம் ஆதிசங்கரர் வந்து பாத்தீங்க அப்படின்னா கீதையை பார்த்துட்டு அவர் வந்து இதை வந்து எழுதியிருக்காரு. என்ன அப்படின்னா, சர்வோபனிஷிதோ காவோ தோக்தா கோபால நந்தனஹ பார்த்தா வத்ச சுதேர் போக்தா துக்தம் கீதாமிருதம் மக. எல்லா உபனிஷத்திலும் சாரமான கீதோபனிஷத் என்று அழைக்கப்படும். பகவத்கீதையை பசு போன்றது அப்படின்னு சொன்னாங்க. பசு அப்படின்றது வந்து நம்மளுடைய இந்த இந்திய பூமியில நம்ம வந்து போற்றி புழக்கக்கூடிய ஒரு இதுன்னு வந்து சொல்லலாம். அது ஒரு தாயாக கருதப்படுகிறது. அம்மா வந்து எப்படி பால் கொடுத்து குழந்தைய வந்து வளர்க்கின்றார்களோ, அதே மாதிரி வந்து அம்மா எப்ப வந்து குழந்தை வளர்ந்துட்டு அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா பசுவோட பால் குடிச்சுதான் அந்த குழந்தை வந்து வளர்கின்றது. அதனால எல்லா உபநிஷத்திலும் சாரமாக அழைக்கக்கூடிய இந்த பகவத்கீதை வந்து ஒரு பசு போன்றது. பசு எப்படி நம்மளுக்கு வந்து பால் இல்லை அப்படின்றது சொல்லலையோ, அதே மாதிரி வந்து பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த உபதேசங்கள் வந்து இல்லை அப்படின்றது கிடையாது, எல்லாருக்கும் வந்து வழங்கப்படுகின்றது. பகவான் யாரு அப்போ? இடையர்குல சிறுவனாக புகழ்பெற்று விளங்கும் பகவான் கிருஷ்ணரால் கறக்கப்படுகின்றது. கிருஷ்ணர் வந்து ஒன்னொன்னா அட்வைஸ் வந்து சோ இது யார் இந்த பாலை வந்து குடிக்கிறாங்க அப்படின்னா, அர்ஜுனன் போன்றவன் அறிவு சார்ந்தவரும். யாரெல்லாம் வந்து இன்டெலிஜென்ஸ் இருக்கோ, பிரபுஜி வந்து சொன்னார் இல்லையா, எனக்கு வந்து கத்துக்கணும் அப்படின்னு இருக்கு அப்படின்னு. சோ அந்த அறிவு சார்ந்தவர்களும் தூய பக்தர்களும், யார் வந்து பக்தியில வந்து ஸ்ரத்தையா இருக்காங்களோ அவங்களும் பகவத்கீதை என்னும் அமிர்த பாலை குடிக்க வேண்டியவர்கள் அப்படின்ட்டு வந்து இந்த ஒரு அத்தியாயம் பத்தி வந்து சொல்லியிருக்கு. 2வது அத்தியாயம் வந்து பகவத்கீதையோட சாராம்சம் அப்படின்ட்டே வந்து சொல்லியிருக்கு. 3வது அத்தியாயம் வந்து கர்ம யோகம். 4வது அத்தியாயம் வந்து உன்னத அறிவு அப்படின்ட்டு வந்து சொன்னது. பகவத்கீதை வந்து இப்பொழுது வந்ததில்லை, கிருஷ்ணர் வந்து அர்ஜுனர் சொன்னதில்லை, அதுக்கு முன்னாடியே தோன்றுது அப்படின்ற அந்த இதை வந்து நம்ம 4வது அத்தியாயத்துல படிப்போம். 5வது அத்தியாயத்துல வந்து கர்ம யோகம், நாம எந்த ஒரு செயலை செய்தாலும் கிருஷ்ணரை வந்து நினைத்து கொண்டு எப்படி செய்வது அப்படின்னு சொல்லி கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்லோகம். 6வது அத்தியாயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா தியான யோகம் அப்படின்ட்டு வந்து சொல்லுவோம். நம்ம எல்லாருமே வந்து நான் தியானம் பண்றேன் அப்படின்ட்டு வந்து சொல்றோம் இல்லையா. சோ தியானம் பண்ணும்போது என்னெல்லாம் நம்ம வந்து என்ன புலன்கள் எல்லாம் நம்ம கட்டுப்படுத்த வேண்டும் அப்படின்றத நம்ம இப்போ வந்து நம்ம முதல் அத்தியாயத்துக்கு நம்ம போலாம். குருக்ஷேத்திர இது முதல் அத்தியாயத்து வந்து அந்த பேரு என்ன அப்படின்னா, குருக்ஷேத்திர போர்க்களத்தில் படைகளை கவனித்தல். 46 ஸ்லோகங்கள் வந்து இதுல வந்து இருக்கு அப்படின்ட்டு வந்து சொல்லணும். இங்க வந்து அர்ஜுன விஷாத யோகம் அப்படின்ட்டே வந்து சொல்லுவாங்க. கிருஷ்ணர்ட்ட வந்து அர்ஜுனர் கேட்கிறாரு, கிருஷ்ணா என்னால வந்து இந்த போர்க்களத்துல எல்லாரும் என்னோட சித்தப்பா இருக்காங்க, என்னோட பெரியப்பா எல்லாம் இருக்காங்க, அவங்க எத்தப்பல நான் போரிடவே முடியாது, அவங்க எல்லாம் கொண்டுட்டு நான் எப்படி கிருஷ்ணா சந்தோஷமா இருப்பேன், அதனால என்ன முடியாது அப்படின்ட்டு சொல்லும்போது அவர் வந்து ஒரு இதுவா வந்து 11வது அத்தியாயத்துல பின்னாடி பாக்குறீங்கல்ல, விஸ்வரூப தரிசனம் எடுத்து காமிக்கிறார். தான் யார் அப்படின்றத வந்து முதல்ல விஸ்வரூப தரிசனம் வந்து அர்ஜுனனுக்கு மாத்திரம் தான் வந்து கொடுக்குறாரு. நிறைய பேர் வந்து கேட்பாங்க, ஏற்கனவே வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு. அதை பத்தி நம்ம 11வது அத்தியாயம் வரும்போது நான் வந்து சொல்லுவேன் எப்பப்பெல்லாம் வந்து. இப்போ முதல் அத்தியாயத்துல நம்ம என்னன்னு முதல் ஸ்லோகமே வந்து யார் சொல்றாங்க அப்படின்னா திருதராஷ்டிரன் வந்து விசாரிக்கின்றார். இப்ப வந்து திருதராஷ்டிரன் வந்து கண்ணு தெரியாத ஒரு அரசர் அப்படின்ட்டே வந்துச்சு. இப்போ பாண்டு வந்து அவர் இறந்து போயிட்ட அப்புறம் திருதராஷ்டிரன் தான் வந்து அரியணை ஏற மாதிரி அவருக்கு வந்து கண்ணு தெரியல. பட் இருந்தாலும் அவரை வந்து வழி நடத்தக்கூடிய நிறைய பேர் வந்து மூத பெரியவங்க எல்லாம் வந்து இருந்தாங்க. பீஷ்மர் இருந்தாரு, அப்புறம் வந்து துரோணாச்சாரியார், கிருபாச்சாரியார், அவங்க எல்லாம் வந்து இருந்தாங்க. அதனால அவர் வந்து வழி நடத்துறது. இந்த திருதராஷ்டிரனுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா தன்னோட 100 பசங்க தான், தனக்கு அப்புறம் தன்னோட 100 பசங்க தான் ஆளணும் அப்படின்ற ஒரு அந்த ஒரு ஓரவஞ்சன ஒரு மனப்பான்மை அவங்க இருந்ததுனால அவருக்கு வந்து அந்த போரே வந்து நிறுத்திருக்கலாம் திருதராஷ்டிரன் நினைச்சதால. ஏன் அப்படின்னா கண்டிக்க வேண்டிய சமயத்தில் தன்னுடைய பசங்களை வந்து கண்டிக்காதனால அது அப்படியே வளர்ந்து போயிடுது. சோ அந்த போர் வரைக்கும் வந்து வந்துடுது. இந்த போர்க்களத்துல வந்ததுனால இந்த
இவங்க வந்து கேக்குறாங்க, கிருஷ்ணர் வந்து கேக்குறாரு, திருஷ்ணாஷ்டா உனக்கு வந்து கண்ணு தரட்டமா இந்த போரை வந்து பாக்குறதுக்கு அப்படின்ட்டு வந்து சொன்ன போது, அந்த போர் பாக்குறதுக்கு மாத்திரம் அந்த கண்ணு தரட்டமா அப்படின்ட்டு கேட்கும்போது திருதராஷ்டிரன் சொல்றாரு எனக்கு வேண்டாம் அப்படின்ட்டு வந்து சொன்னார். ஆனா எனக்கு வந்து போர்க்களத்துல நடக்கூடியதெல்லாம் எனக்கு வந்து தெரியணும், யார் வந்து ரன்னிங் கமெண்ட்ரி கொடுக்க போறீங்க அப்படின்ட்டு போது சஞ்சயன் அப்படின்ற அவருடைய அசிஸ்டன்ட், ஜெனரல் செக்ரட்டரி, அவருடைய பர்சனல் செக்ரட்டரி. சோ அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் வந்து போர் தலைவராகவும் இருந்திருக்காரு. அவர் வந்து வியாசர் அப்படின்றவருடைய ஒரு மாணவன் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. வியாசர் கிட்ட மாணவன் வியாசர் வந்து அவருக்கு வந்து நம்ம இப்பதான் நம்ம வந்து டைரக்ட் டெலிகாஸ்ட், சேட்டலைட் டெலிகாஸ்ட் எல்லாம் நம்ம வந்து பார்த்துருக்கோம். 5000 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து சேட்டலைட் டெலிகாஸ்ட் மாதிரி சஞ்சயன் வந்து போர்க்களத்தை வந்து பார்த்துட்டாரு. எங்க பார்த்தாரு அப்படின்னா மாளிகைகள் இருந்துட்டு, திருதராஷ்டனுடைய மாளிகைகள் இருந்துட்டு அவர் வந்து போர்க்களத்துல என்னெல்லாம் நடக்கிறது அப்படின்றது திருதராஷ்டனுக்கு வந்து எடுத்துரைத்தார் அப்படின்ட்டே வந்து சொல்றாரு. சோ இந்த ஃபர்ஸ்ட் விசாரணை என்ன அப்படின்னா கிம குர்பத்த சஞ்சயா, என்ன அங்க என்ன நடக்கின்றது, போர்க்களத்துல வந்து என்ன நடக்கின்றது சொல்லுங்க சஞ்சயா அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. அடுத்தது வந்து துரியோதனனுக்கு எப்பவுமே ஒரு பயம் வந்து இருந்தது. போர் ஆரம்பிக்கிற வரைக்கும் பயம் ஒண்ணும் இல்ல, போர் ஆரம்பிக்க போறது அப்படின்னா பயம் ஏற்படுது. என்ன அப்படின்னா அந்த குருக்ஷேத்திரம் அப்படின்ற வந்து இடம் வந்து அப்பேற்பட்ட இடம் அப்படின்ட்டே வந்து சொல்லலாம். அடுத்தது வந்து இப்ப சங்கு வந்து முழங்க ஆரம்பிக்கும், எல்லாரும் வந்து சங்கு முழங்க, நாங்க நாங்க ரெடி அப்படின்னு சொல்லிட்டு சங்கு முழங்க ஆரம்பிக்கும். அப்போ அர்ஜுனன் துரியோதனன் வந்து சங்கநாதெல்லாம் வந்து முழங்குகின்றாரு. அப்பெல்லாம் வந்து பேசாம இருந்தாச்சு. பாண்டவர்கள் சைட்ல வந்து கிருஷ்ணர் வந்து சங்கு ஊதின உடனே கிருஷ்ணர் ஊதுறாரு, அப்புறம் யுதிஷ்டர், அப்புறம் பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் எல்லாருமே சங்கு ஊதும் போது பாத்தீங்க அப்படின்னா அர்ஜுனனுக்கு இவருக்கு வந்து துரியோதனனுக்கு மாத்திரம் இல்ல, அத்தனை இவங்களுக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா கௌரவர்களுக்கு அப்படியே வயத்தை கலக்க ஆரம்பிச்சிருது. அப்படியே ஹிருதயமே வந்து வெடிச்சு போற மாதிரி எடுத்து, அப்போ என்ன நம்ம முடிவு போறோமா அப்படின்ற ஒரு இந்த தாட் வந்து அவங்களுக்கு வந்து வந்துடுது. அர்ஜுனன் என்ன பண்றாரு, கிருஷ்ணா நீங்க தான் என்னோட துயரொட்டியா இருக்கிறதுனால எனக்கு வந்து நான் வந்து அந்த 2 படைக்கு நடுவுல கொண்டு போய் நிறுத்துங்க, நான் போய் பார்க்கணும், நான் ஃபர்ஸ்ட் வந்து பார்க்கணும் யாரெல்லாம் வந்து நான் போரிடுறாங்க அப்படின்றத நான் போய் பார்க்கணும் அப்படின்ட்டு வந்து பாக்குறாரு. எல்லாரையும் வந்து கவனிக்கிறாரு. பார்த்துட்டு அப்புறம் அவர் சொல்லிட்டாரு, தன்னுடைய காண்டிபமும் நம்ம எல்லாத்தையுமே கீழே வச்சுட்டு கிருஷ்ணா என்னால போரிட முடியாது. அப்ப அவர் சொல்றாரு, நான் ஏன் போரிட முடியாது அப்படின்னு 5 காரணங்கள் வந்து எடுத்து அர்ஜுனன் போராடாத காரணங்கள் என்ன அப்படின்றது வந்து எடுத்து. இதுதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மனே நமः. அத பிரதமோऽध्यायः அர்ஜுன விஷாத யோகः. ஹரே கிருஷ்ணா. யாராவது படிக்கிறடா, உங்களுக்கு படிக்கணும்னு விருப்பம் இருக்குதா? हरे कृष्ण ஆஹ் प्रभु जी, प्रणाम प्रणाम ஆஹ் माता जी। பிரணாம் धृतराष्ट्र उवाच धर्मक्षेत्र गुरुक्षेत्र समवेदयुयुत्सवः मामका पाण्डवश्चैव किमकुर्वत सञ्जय। हरे कृष्ण माता जी, थैंक यू ஹரே वेरी मच। கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. சோ இங்க சொல்றாரு தர்மக்ஷேத்ரே குருக்ஷேத்ரே. இப்ப போர் தான் எடுப்படுறாங்க. ஏன் தர்மக்ஷேத்ரேன்னு சொல்றாங்க அப்படின்னா இந்த குருக்ஷேத்திரம் அப்படின்ற இடம், அதாவது இப்போ வந்து நீங்க அந்த இடத்துல வந்து நீங்க வந்து பார்க்கலாம், டெல்லியில இருந்து ஒரு 100 கிலோமீட்டர் தொலைவுல இந்த குருக்ஷேத்திரம் அப்படின்ற ஒரு இது வந்து இருந்துட்டு இருக்கு. அந்த இடம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய தர்ம காரியங்கள் நடந்த இடம், நிறைய நல்ல செயல்கள் வந்து நடந்த இடம். கிருஷ்ணர் வந்து அதுதான் வந்து சூஸ் பண்ணியிருக்காரு, இதுதான் வந்து போர்க்களமாக அமையட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த இடத்துல வந்து தர்மக்ஷேத்ரே குருக்ஷேத்ரே சமவேத யூத்சவ, 2 படைகளும் வந்து சேர்ந்திருக்கு. யூத்சவ அப்படின்னா அங்க இந்த எல்லாருமே வந்து ஒன்று கூடியிருக்கிறார்கள். மாமகா பாண்டவ செல்வ, மாமகா அப்படின்னா என்னுடைய புத்திரர்கள், அதாவது 100 புதல்வர்கள். பாண்டவ செல்வ பாண்டவர்களுடைய புதல்வர்கள் என்ன செய்து கொண்டு, கிம குருவத்த சஞ்சயா, கிம அப்படின்னாலும் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்ட்டு வந்து கேட்கிறாரு. சோ புண்ணிய யாத்திரை தலமான குருக்ஷேத்திரத்தில் போர் புரிய விருப்பம் கொண்டு ஒன்று கூடிய பிறகு என் மகன்களும் பாண்டுவின் புதல்வரும் என்ன செய்கின்றனர் அப்படின்றது சஞ்சயிட்ட வந்து அப்போ இவர்கிட்ட வந்து ஹரே கிருஷ்ண மாதாஜி. யாரு வேற யாரா படிக்கிறீங்களா மாதாஜி தவிர? பின்னாடி யாரோ படிச்சுட்டு இருந்தாங்க. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माता जी। पश्यतां पाण्डुपुत्राणाम् आचार्यं महती समो
व्यूढां त्रिपुदपुत्रेण तव शिष्येन धीमता. हरे कृष्ण माताजी, ஹரே தேங்க்யூ வெரி கிருஷ்ணா. மச். இப்போ இவர் பாத்தீங்க அப்படின்னா துரியோதன் ஆக்ரோஷமா வர்றாரு. ஆக்ரோஷமா வந்துட்டு அவர் அந்த டென்ட்ல தன்னுடைய குருவான இவர் உட்கார்ந்து இருக்காரு. யாரு அப்படின்னா துரோணர் உட்கார்ந்து. துரோணர்கிட்ட போய் அவர் சொல்றாரு, என் ஆசிரியரே, இதோ பாண்டுவின் மகன்களும் பெரிய படையை உங்கள் புத்திசாலித்தனமான சீடருமான துருபத மகனால் திறமையாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது அப்படின்ட்டு சொல்றாரு. ரொம்ப திறமையா இந்த துருபதன் திருஷ்ட தூய்மன் அப்படின்னு இருக்காருல்ல, துருபதனுடைய பையன், ரொம்ப அழகா இந்த இதை வியூகம் அமைச்சிருக்காங்க. ரொம்ப நீங்க நிறைய அவங்களுக்கு, ஏன்னா அவங்களுடைய இஷ்ட பையன், உங்களுக்கு பிடிச்ச பையன் திருஷ்ட தூய்மன், அவனுக்கு இந்த போர்க்கலையில எப்படி வியூகம் அமைக்கிறதெல்லாம் சொல்லி கொடுத்துருக்கீங்க அப்படின்ட்டு சொன்னார். துருபதன் யாரு அப்படின்னா துரோணர் கூடவே ஒரே குருகுலத்துல படிச்சவங்க, ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்ட்டே சொல்லலாம். துருபதன் பாத்தீங்க அப்படின்னா அவர் ராஜவம்சத்தை சேர்ந்தது. அவங்க அப்பாக்கு அப்புறம் அவர் தான் ராஜ்யம் நடத்தக்கூடியது. இப்ப இவர் துரோணர் ஒரு பிராமணன். பிராமணன் அப்படின்னு எடுத்துட்டாலே அந்த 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 முறை ஒரு 5000 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா ஒரு பிராமணன், அப்புறம் பெண்கள், அப்புறம் பசுக்கள், இவங்க எல்லாருமே மன்னர்கள் தான் காத்து ரட்சித்தது. அதாவது இப்ப நம்ம பிராமணர்களை என்ன வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க அப்படின்னா, ஒருத்தர் கீழே போய் சம்பளம் வாங்க மாட்டாங்க. என்ன அப்படின்னா ஒருத்தருக்கு மன்னனுக்கு பாத்தீங்க அப்படின்னா நல்லது எது கெட்டது எது அப்படின்னு எடுத்து சொல்லி அவங்க நீ பணம் தரையோ தரலையோ இதுதான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. பேர்பட்டவங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா அவர்கள் தான் பிராமணர்களாக இருந்தாங்க. நிறைய வேத மந்திரங்கள் சொல்லக்கூடியவர்கள், நிறைய இந்த யஜ்யங்கள்லாம் நாடு நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள், தன்னலம் கருதாது பிறநல்லமே உயர்ந்தது அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடியவர்கள் தான் பிராமணர்களாக இருந்தார்கள் அப்படின்ட்டே சொல்லலாம். அப்பேற்பட்ட அவர்கிட்ட பாத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு எது இருக்கோ அதை வச்சு சமாளிச்சுட்டு இருந்தாங்க. இதுதான் வேணும் அப்படின்ற மாதிரி இல்லை. சோ இவர் ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தாரு துரோணர். அப்போ தன்னோட ஃப்ரெண்டு கிட்ட கேட்டாரு. ஃப்ரெண்டு சொன்ன, நான் ராஜாவாயிட்ட அப்புறம் உனக்கு நான் ஹெல்ப் பண்றேன் அப்படின்ட்டு எல்லாம் சொல்லியிருக்காரு. ஆனா அவர் ராஜாவாயிட்ட அப்புறம் அவர் கண்டுக்கவே இல்லை. ராஜாவாயிட்ட அப்புறம் இவர் போய் பாக்குறாரு. அந்த பசு ஒண்ணு கேக்குறாரு. அதாவது இந்த கல்பத்தை ஒரு பசுவை அந்த பசு இந்த என்ன சொல்லுவாங்க, சுறாமி பசு மாதிரி வச்சுட்டு இருந்தாங்க. அதை கேக்குறாரு. அவரு தரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. நான் உனக்கு ஹெல்ப்பே பண்ண மாட்டேன். என்னோட பையன், என் பையன் எனக்கு வந்திருக்கான், என் பையன் உன்னை கொல்ல போகின்றான் அப்படின்ட்டு அந்த இது கொடுத்துருவாரு. அந்த பையன் ஒரு ஏஜ் வந்துட்ட அப்புறம் அவன் ஸ்கூல்ல சேர்க்கணும். அந்த ஸ்கூலோட மாஸ்டர் பாத்தீங்க அப்படின்னா துரோணன் தான். சோ அவர் அப்ப என்னோட ஃப்ரெண்ட் ஆச்சு, இவன் தான் இந்த பையன் தானே என்ன கொல்ல போறான், நான் இவனுக்கு பாடம் சொல்லி தர மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த காலத்துலன்னா அவங்க சொல்லுவாங்க இல்லையா. அந்த காலத்துல சொல்ல மாட்டாங்க. ஏன்னா ஆசிரியர் அப்படின்னா யாருமே பாகுபாடு பார்க்க கூடாது அப்படின்ற ஒரு இது. அப்போ அவர் எல்லாரும் சொல்லி கொடுக்குற மாதிரி அந்த பையனுக்கும் சொல்லி கொடுக்குறாரு. அப்பேற்பட்டவர் அவர் ரொம்ப நல்லா கத்துனாங்க. திருஷ்ட தூய்மன் நல்லா கத்துனாங்க. அவருடைய பையன் தான் பொண்ணுதான் பாத்தீங்க அப்படின்னா திரௌபதி அப்படின்ட்டு சொல்றாரு. சோ அவங்க எல்லாம் இந்த பாண்டவர்கள் பக்கம் இருக்கக்கூடியவர்கள். இப்போ இப்ப சங்கநாதம் முழங்க படிங்க மத்தாஜி. சகோஷ சகோஷ தாஷ்டர் தார்த ராஷ்டிராணாம் राष्ट्राणां हृदयानि व्यदारयत् न पश्च पृथ्वीं सैवद मूलो अभ्यानुनादयन्. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. பல்வேறு இப்ப எல்லாருமே சங்கநாதம் முழங்குகின்றார்கள் அப்படின்ட்டு சொல்லலாம். பல்வேறு சங்கொலிகளின் முழக்கம் பேரொலியாக எழுந்து பூமியும் வானமும் நடுங்குமாறு எதிரொலிக்க திருதராஷ்டிரன் மகளுடைய இதயங்கள் சிதறி போயின அப்படின்ட்டு சொல்றேன். ஒவ்வொருத்தரு இவருடைய கிருஷ்ணருடைய இது பாத்தீங்க அப்படின்னா பாஞ்சஜன்யம் அப்படின்ற அவருடைய சங்க பேர் பாஞ்சஜன்யம் அப்படின்றது. அவருடைய சங்கநாதம் பகவான் அப்படின்னாலே அவங்களுடைய ஒலிய வித்தியாசமா இருக்கக்கூடியது. அதே மாதிரி அர்ஜுனருடைய சங்கநாதம் தேவதத்தம், அப்புறம் இவரோடது பவுண்டரம் அப்படின்ற நிறைய சகோஷம் அப்படின்ற மாதிரி நிறைய எல்லாருடைய சங்கநாதமும் ஒலிக்கிறது. யுதிஷ்டரோடது, பீமனோடது, அப்புறம் நகுலன், சகாதேவன் எல்லாரோட சங்கநாதமும் ஒலிக்கின்றது. அது கேட்கும் போது இதையுமே வெடிச்சு போற மாதிரி இருந்தது. சோ இதெல்லாமே அவங்களுக்கு ஒரு இது கொடுத்திருக்கு, ஒரு நல்ல அறிகுறி கௌரவர்களுக்கு கொடுக்கவில்லை. ஏன் அப்படின்னா முதல்ல அந்த போர்க்களமே ஃபர்ஸ்ட் சைன் பாண்டவர் பக்கம் வெற்றி கிடைக்கும் அப்படின்ற ஒரு ஃபர்ஸ்ட் இதுவே
போர்க்களம் வந்து குருக்ஷேத்திரம் அப்படின்ட்டு வந்து சொல்றோம் இல்லையா. குருக்ஷேத்திர போர்ல நல்ல காரியங்கள் வந்து நடந்தது. பாண்டவர்கள் அனைவரும் வந்து நல்லவர்கள், மற்றவங்களுக்கு தீங்கு விளைவிக்காத இருக்கக்கூடியவர்கள் தான் வந்து பாண்டவர்கள். சோ அவங்களுக்கு வந்து நிச்சயம் இந்த பூமி வந்து, அதாவது குருக்ஷேத்திர பூமி வந்து அவங்களுக்கு நிச்சயம் வந்து நல்லதுதான் செய்யும் அப்படின்னு தெரியும். அடுத்தது வந்து அர்ஜுனன் வந்து தேர் வச்சிட்டு இருக்காரு இல்லையா. அந்த அந்த தேர் வந்து பாத்தீங்க அப்படின்னா அக்னி தேவர் வந்து அர்ஜுனனுக்கு வந்து கொடுத்த தேரு அப்படின்ட்டே வந்து சொல்லலாம். அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா சங்கநாதம் வந்து பாத்தீங்க அப்படின்னா, ஹரே கிருஷ்ணா, அர்ஜுனனுக்கு வந்து அந்த சங்கநாதம் கொடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா அதுவும் வந்து ஒரு கிஃப்டா தான் அவருக்கு வந்தது. அடுத்தது வந்து பசுபதாசிரமம் வந்து பாத்தீங்க அப்படின்னா சிவபெருமானால அர்ஜுனனுக்கு வந்து வழங்கப்பட்டது அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். அடுத்தது வந்து எங்கெல்லாம் வந்து பகவான் இருக்காரோ அந்த இடத்துல எல்லாம் லக்ஷ்மி தாயாரும் இருக்கா, அதான் வந்து பாக்யலட்சுமி அவங்கள வந்து இருக்காங்க அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். பகவானோட பேர் வந்து அவர் வந்து கூப்பிடுறாரு, யாரு அர்ஜுனர் வந்து கூப்பிடுறாரு ரிஷிகேஷா அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. ரிஷிகேஷா அப்படின்னா அந்த எல்லா புலன்களையும் வந்து துறந்தவர்கள். பகவான் வந்து இந்த பூமியை படைத்தாலும் பகவானுக்கும் அந்த பூமிக்கும் வந்து சம்பந்தம் இல்லை. பூமியில தான் உங்களுக்கு இந்த மூன்று குணங்கள் வந்து இருக்கு. அப்புறம் வந்து புலன்கள் வந்து இங்கதான் வந்து இருக்கு. கண்கள், காது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒன்னொன்னு ஒரு ஒரு விதமா வேலை பண்ணும். கெட்டதுலயும் வேலை பண்ணும், நல்லதையும் வந்து நம்மளுக்கு வந்து வேலை பண்ணும். பகவான் வந்து அது இது கிடையாது. அதனால முற்றிலுமாக எல்லா புலன்களையும் துறந்தவரே ரிஷிகேஷா அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. அப்புறம் வந்து இந்த கொடி வந்து பாத்தீங்க அப்படின்னா இவர் இருந்த கொடி என்ன, ஹனுமான் இருந்த கொடி கபித்வஜா அப்படின்ற ஒரு கொடியாக கருதப்படுது. இங்க வந்து அர்ஜுனன் வந்து 5 காரணங்கள் வந்து சொல்றாரு. கிருஷ்ணா, நான் வந்து எனக்கு வந்து அவங்களெல்லாம் வந்து பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நான் போய் அவங்களெல்லாம் வந்து கொல்லணுமா, போர்ல வந்து அவங்கள வந்து சாகடிக்கணுமா, அது வந்து எனக்கு விருப்பம் இல்லை கிருஷ்ணா. மத்தவங்க பேர்ல வந்து இரக்கம் வந்து அவருக்கு வந்து இருந்தது. அடுத்தது வந்து இப்பேற்பட்டவங்களை எல்லாம் வந்து கொன்னுட்டு நான் எப்படி கிருஷ்ணா ஆஹ் சந்தோஷமா இருக்க முடியும். அவங்க எல்லாமே செத்து போயிடுவாங்க, எங்க கசின்ஸ் எல்லாருமே வந்து செத்து போயிடுவாங்க. நான் எப்படி வந்து ஒரு ராஜ்யத்தை வந்து ஆள முடியும். நான் எப்படி வந்து அந்த இதுல வந்து அத்தனை பேரையும் கொண்டுட்டு நான் எப்படி சந்தோஷமா இருக்க முடியும் அப்படின்ட்டு அவர் வந்து கேட்கிறாரு. எல்லா இடத்துலயும் நான் அப்படின்றாரு. அடுத்தது வந்து கிருஷ்ணா, ஏற்கனவே இவங்க நிறைய வந்து பாவங்கள்லாம் வந்து செஞ்சிருக்காங்க. இந்த பாவ செயல என்ன வந்து இவங்களை கொல்றதுனால அந்த பாவ செயல என்ன வந்து சேர்ந்துரும் இல்லையா, ஆனால் நான் கொல்ல மாட்டேன் அப்படின்ட்டு வந்து சொல்றேன். அடுத்தது வந்து இப்ப வந்து எல்லாருமே வந்து ஜென்ஸ் தான் வந்து பெரிய வீட்டுல இருக்கக்கூடிய ஆண் மக்கள் தான் வந்து போர் புரிகின்றார்கள். ஆண் மக்கள் தான் வந்து வீட்டை வந்து பார்க்கணும். என்ன எப்படி அப்படின்னா அந்த வீட்டுல இருக்கக்கூடிய பெரியவர்கள் தான் வந்து வரக்கூடிய சந்ததிக்கு எது நல்லது எது கெட்டது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாரம்பரியத்தை வந்து சொல்லி கொடுக்கறது வந்து ஆண்கள். சோ அவங்க எல்லாமே இறந்து போயிட்டாங்க அப்படின்னா அந்த குடும்ப பாரம்பரியமே போயிடும். பெண்கள் தான் இருப்பாங்க. பெண்கள் இருந்தாச்சு அப்படின்னால பெண்களுக்கு வந்து முறையாக சொல்லி கொடுக்கிறது இல்லை. அதுல வழி தவறி பிறக்கக்கூடிய பிள்ளைகள்லாம் வந்து வருவார்கள் அப்படின்ட்டு வந்து அவர் இருந்துச்சு. அடுத்தது வந்து அவருக்கு 2 மனசு. இது வந்து எப்ப நம்ம வந்து நம்மளுக்கு வந்து அஹ், இதய நோய், அதாவது இதய நோய்னா மனநோய் இருந்தது, மனநோய் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, நம்மளுக்கு வந்து எது செலக்ட் பண்றது அப்படின்னே வந்து தெரியாது. இரு மனம் இருக்கும். அது பண்றதா இது பண்றதா, எப்படி வந்து 12th ஸ்டாண்டர்ட்ல பசங்க வந்து மார்க் வந்துட்டு அப்புறம் இது எடுக்கிறதா, இந்த குரூப் எடுக்கிறதா, அந்த குரூப் எடுக்கிறதா காலேஜ்ல அப்படின்ற மாதிரி குழப்பம் இருக்கு இல்லையா. சோ அந்த மாதிரி குழப்பம் வந்து அர்ஜுனனுக்கு வந்து போர் புரியதா வேண்டாமா அப்படின்ற ஒரு குழப்பம் வந்து இரக்கம். அர்ஜுன உவாச்ச अर्जुन उवाच दृष्टेवं स्वजनं कृष्ण ययुत्सं समुपस्थितम् स्थितन्ति मम गात्राणि मुखं च परिशुष्यति. हरे कृष्ण माता की ஹரே थैंक यू वेरी கிருஷ்ணா. मच. அர்ஜுனன் கூறினான், எனது அன்பு கிருஷ்ணரே, போரிடும் உணர்வோடு என் முன் கூடியுள்ள எனது நண்பர்களையும் உறவினர்களையும் கண்டு என் உடல் அங்கங்கள்லாம் வந்து நடுங்குகின்றது, வாய் உலர்வதை நான் உணர்கின்றேன் அப்படின்ட்டு வந்து சொல்றது. என்னோட உடம்பே அப்படி நடுங்கிறது கிருஷ்ணா. இவங்களை எல்லாம் பார்க்கும்போது இவங்களெல்லாம் நான் கொலை பண்ண போறேன்னா, இவங்களெல்லாம் நான் போர்ல கொன்னுடணுமா அப்படின்னும் போது அது நினைக்கும் போதே வந்து அவருக்கு வந்து வாயெல்லாம் வளர்ந்து போயிடுது. எப்படி நம்ம வந்து நம்மளுக்கு வந்து பயம் வந்துருதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வந்து மேடையில பேசணும் அப்படின்றதாச்சு, நிறைய மக்கள்லாம் கூடியிருக்காங்க பேசணும் அப்படின்னு இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, நம்மளுக்கு வெளியில வந்து நம்ம ரொம்ப எல்லாம் தெரிஞ்சு நம்ம வந்து ரொம்ப ப்ரிப்பேர்டா இருக்க மாதிரி இருக்கா, உள்ளுக்குள்ள வந்து தண்ணியா போயிட்டு இருக்கும், வேர்த்து கொட்டி அப்படியே தண்ணி போயிட்டு இருக்கும். நாக்கு வந்து உலர்ந்து போயிடும், நம்மளால இது பண்ண முடியாது. அதே மாதிரிதான் இப்போ யாரெல்லாம் வந்து இந்த ஸ்ட்ரெஸ் லைஃப் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, எனக்கு ஒரே ஸ்ட்ரெஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. சோ
ஸ்ட்ரெஸ் இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஸ்ட்ரெஸ் எல்லாம் வந்து இவருக்கு வந்து இருந்தது. என்ன பண்றது, எல்லாருமே வந்து அர்ஜுனை நோக்கிதான் வருது. அர்ஜுனன் தான் வந்து ஆரம்பிக்கணும் அந்த போர், அர்ஜுனன் தான் இத்தனை பேர்லாம் வந்து கொன்னுடணும் போர்ல அப்படின்லாம் இருக்கும்போது எல்லாரும் வந்து என்ன இது பண்ணிட்டு இருக்காங்களே, எனக்கு வந்து ஒரு மாதிரி பயமா இருக்கு அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ அதுதான் இங்க வந்து சொல்றேன். இது வந்து இன்பமின்மை. என்ன हरे நச்சஸ்ரேயோ हरे कृष्ण न स श्रायो अनुभवश्यामि हत्वा स्वजन आहवे न कांक्षे विजयं कृष्ण न स राज्यं सुखानि च हरे कृष्ण माताजी थैंक यू அதான் வந்து சொல்ல நாச்ச ராஜ்யம் சுகானிச்ச அப்படின்னா, எனக்கு வந்து இந்த ராஜ்யம் இவங்களை எல்லாம் கொன்னுட்டு எனக்கு எனக்கு வந்து இன்பமே தராது கிருஷ்ணா அப்படின்ட்டு வந்து சொல்றார். சொந்த உறவினரை இப்போரில் கொள்வதால் என்ன நன்மை வரும் என்பதை என்னால் காண முடியவில்லை கிருஷ்ணா. இதில் பெறக்கூடிய வெற்றியையோ ராஜ்யத்தையோ இன்பத்தையோ நான் விரும்பவில்லை. என்னால இவங்களெல்லாம் எங்க பெரியப்பா, என்னோட ஆசிரியர், என்னோட தாத்தா எல்லாம் வந்து கொண்டுட்டு நான் வந்து வெற்றி அடைஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்றதுல எனக்கு வந்து விருப்பமே இல்லை. அதுக்கப்புறம் வந்து நான் ராஜ்யத்துல உட்காரணும் அப்படின்னு எனக்கு விருப்பமே கிடையாது கிருஷ்ணா அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. அப்புறம் அவர் வந்து சொல்றாரு, பாவ செயலாச்சே அப்படின்றாரு. படிங்க மத்தாச்சு. कृष्ण பாவ माताजी पापम् एव श्रिया तस्मान् हत्वैदानादा आददायिनः तस्मान्नार्ह वयं हन्तुं दाद्रश्रान्सु सबान्धवान् स्वजनं हि कथं हत्वा सुखिनः श्याम माधव हरे कृष्ण माताजी ஹரே थैंक यू वेरी கிருஷ்ணா. मच ஷியாம மாதவா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. ஒரு ஒரு பேரை நீங்க வந்து நோட் பண்ணிக்கலாம். ஒரு ஒரு பேரை நோட் பண்ணி வந்தீங்க வச்சுக்கோங்க, இது முடியறதுக்குள்ள 1000 நேம்ஸ் வந்துடும். ஷியாம மாதவா அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. அவர் வந்து கூப்பிடுறாரு ஷியாமா அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. ஓ இவர் வந்து சொல்றாரு, இத்தகைய யாரு துரியோதனன் அவங்களுடைய சகோதரர்கள் எல்லாருமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இத்தனை அக்கிரமக்காரர்களை கொல்வதால் நமக்கு பாவம் வந்தே சேரும். எனவே திருதராஷ்டிரன் மகன்களையும் தனது நண்பர்களையும் கொல்லுதல் நமக்கு சரியானது அல்ல அப்படின்ட்டு வந்து இதை சொல்றாரு. அதிர்ஷ்ட தேவதையின் கணவரே கிருஷ்ணரே, நமது சொந்த உறவினை கொலை செய்துவிட்டு நாம் எவ்வாறு மகிழ்ச்சியுடன் இருக்க முடியும்? இதனால் நமக்கு என்ன லாபம் அப்படின்னு கிருஷ்ணர்ட்டே திருப்பி கேட்கிறார் கேள்வியை. இப்போ இது என்ன அப்படின்னா, இவர் சொல்றாரு இல்லையா, பாவமே வந்து சேரும், இவங்க எல்லாமே வந்து பாவக்காரர்கள் அக்கிரமக்காரர்கள் சொல்றாங்க இல்லையா. சோ இதுல வந்து நீங்க வந்து இந்த பகவத்கீதை புஸ்தகம் வாங்கிடுங்க. நீங்க வாங்கினே வச்சுக்கோங்க, பாவங்கள்லாம் எத்தனை வகையப்படும் அப்படின்றது இதெல்லாம் வந்து தீர்வே வந்து கிடையாது அப்படின்ட்டு வந்து ஓ இந்த இவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா கௌரவர்கள் வந்து மொத்தம் 6 விதமான பாவங்கள், செய்யக்கூடாத பாவங்கள்லாம் வந்து செஞ்சிருக்காங்க. என்னென்ன பாவங்கள் அப்படின்னா, விஷம் கொடுப்பது. பீமனுக்கும் அர்ஜுனனுக்கும் வந்து விஷம் கொடுக்குறாங்க சின்ன வயசா இருக்கும்போது. அடுத்தது வந்து வீட்டிற்கு நெருப்பு வைப்பார். அவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம மகாபாரதத்துல வந்து படிச்சிருக்கோம், இந்த அரக்கு மாளிகைக்கு வந்து நெருப்பு வைக்கிறாங்க. அடுத்தது வந்து பயங்கர ஆயுதத்தால அவங்கள வந்து தாக்குறாங்க. அப்புறம் வந்து செல்வத்தை வந்து இவங்களுடைய செல்வத்தை எல்லாம் வந்து கொள்ளையடிச்சிருந்தாங்க. பாண்டவர்களுடைய செல்வம் எல்லாம் வந்து கொள்ளையடிச்சு. அடுத்தது வந்து நிலத்தையும், அதாவது நிலத்தையும் வந்து ஆக்கிரமிச்சிருந்தாங்க. அடுத்தது வந்து பிறன் மனைவி, அதாவது திரௌபதியை வந்து கடத்தின்னு போற மாதிரி கடத்தின்னு போய் அப்புறம் வந்து ஜராசந்தன்லாம் நீங்க வந்து அந்த போர்ல நீங்க வந்து பாத்துக்கலாம். அப்புறம் வந்து அர்ஜுனன் தான் வந்து சண்டை போட்டு அந்த மனைவியை வந்து வீட்டுக்கு வந்தார் அப்படின்ட்டே வந்து சொல்லலாம். பிறன் மனைவியை வந்து கடத்தி செல்வது, இந்த மாதிரியான அக்கிரமக்காரர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா இவங்களை கொல்வதால் எனக்கு வந்து பாவம் வந்து சேரும் அப்படின்ட்டு வந்து ஸோ அப்பேற்பட்ட அக்கிரமக்காரர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்க வந்து இந்த பூமியில இருக்கிறதே வந்து அவங்கள வந்து ஈஸியா நம்ம வந்து கண்டிப்பா வந்து கொன்றாகணும் அப்படின்ட்டே வந்து பிரபுபாத் இந்த இடத்துல வந்து சொல்லியிருக்கோம். அதனால இப்பேற்பட்ட பாவங்கள்ல நம்ம எதுவும் செய்யல அப்படின்னு நம்ம வந்து ஹாப்பியா இருக்கணும். குடும்ப பாரம்பரியம் போயிடும் கிருஷ்ணா அப்படின்ட்டு வந்து சொல்லுவோம். எத்திமாம் हरे कृष्ण यदि माम अप्रदीकाराम् अशस्त्रं शस्त्रपाणयः दादृशोरणे हन्युस् तन्मे क्षेमतरं भवेत् हरे कृष्ण माताजी கிருஷ்ணா. थैंक यू ஆயுதமின்றி அவர் சொல்றாரு, ஆயுதமின்றியும் எதிர்த்து போரிடாமலும் இருக்கின்ற என்னை, அவர் சொன்னார், நான் இப்ப வந்து எல்லாத்தையும் கீழே வச்சிடுறேன், நான் போரிடக்கூடிய வஸ்தங்கள் எல்லாமே அந்த ஆயுதம் எல்லாம் கீழே வச்சிடுறேன். அப்ப என்கிட்ட ஆயுதமே இருக்காது இல்லையா, அவங்க ஈஸியா என்ன கொண்டுடல இல்லையா, எனக்கு நான் வந்து அந்த பாவம்லாம் எனக்கு வராது இல்ல கிருஷ்ணா அப்படின்ட்டு கேட்கிறோம். ஆயுதமின்றியும் எதிர்த்து போரிடாமலும் இருக்கின்ற என்னை ஆயுதம் தாங்கிய திருதராஷின் மகன்கள் போரில் கொன்றால் அது எனக்கு அதிக நன்மையை கொடுக்கும் அப்படின்ட்டு வந்துச்சு. இந்த
நான் போர் இல்லை அப்படின்னா எனக்கு வந்து எந்த பாவம் வராது. எனக்கு வந்து அவங்களுக்கு தான் வந்து எனக்கு வந்து அதிக நன்மை கொடுக்கும். என்ன அப்படின்னா எனக்கு வந்து பாவம் எதுவும் சேராது. நான் வந்து நல்ல காரியத்தை பண்ணியிருக்கேன். அவங்க எல்லாம் வந்து தப்பிக்க விட்டுருக்கேன் அப்படின்ட்டு வந்து அவர் வந்து சொல்றாரு. இது எல்லாம் நீங்க வந்து இதுக்கு பார்க்கணும். அடுத்தது வந்து இருமனம். சஞ்சயன் சொல்றாரு. सञ्जय उवाच एवम् उगत्वार्जुनः सङ्केय रथोपस्थ उपाविशत् विसृज्य शरं सावं शोकं संविघ्नमानसः हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா. அப்ப சஞ்சயன் வந்து திருதராஷ்டிரன் மன்னரே, இவங்க எல்லாம் இதுதான் வந்து போர்ல இதெல்லாம் நடந்துடுது. இப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா அர்ஜுனன் வந்து எல்லாத்தையும் கீழே வச்சுட்டு உட்காந்துருக்கான். அவனுக்கு வந்து ரெண்டு மனம் இருக்கு. போரிடுறதா வேண்டாமா, போரிடுறதா வேண்டாமா அப்படின்ற ஒரு மனம் இருந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய மன்னரான திருதராஷ்டிரனோட எடுத்து சொல்றாரு. அப்போ வந்து இவருக்கு கொஞ்சம் ஒரு சாட்டிஸ்பாக்சன் இருக்கு. போரிடாம போயிட்டாருன்னா நம்ம பசங்க வந்து யாரு இதுவும் இல்லாத விக்டரி, அதாவது வெற்றி கிடைச்சது அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காரு. சஞ்சயன் கூறினார், போர்க்களத்தில் இவ்வாறு பேசிய அர்ஜுனன் தனது வில்லையும் அம்பையும் ஒரு புறம் எரிந்து விட்டு ரதத்தில் அமர்ந்து விட்டான். அவனது மனம் வந்து சோகத்தால் மூழ்கியது. நான் என்னோட கசின்ஸ் எல்லாம், என்னோட பெரியப்பா பசங்களை எல்லாம் நான் கொல்ல மாட்டேன் அப்படின்ற ஒரு இதுல வந்து தீர்க்கத்தோட அவன் வந்து உட்காண்டாச்சு அப்படின்றது சொல்லுவான். ஸோ இது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த 5 காரணங்கள் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான காரணம். இது எல்லாமே வந்து கிருஷ்ணர் எங்கேயாவது பேசினாரா? எங்க இடத்துலயும் வந்து பேசவே இல்லை. ஜஸ்ட் வந்து கேட்டுட்டே இருந்தார், என்ன சொல்றாங்க அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. 5 காரணங்கள் என்னன்னு சொல்ல முடியுமா? ஏதாவது ஒன்னோ ரெண்டோ சொல்லுங்க, கேட்ட வைக்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. கேக்குறதா? உமா கோலப்பன், நீங்க வந்து உங்க அன்மியூட் பண்ணி வச்சிருக்கீங்க, நீங்க பேசுங்க. ஹரே கிருஷ்ணா. ஏதாவது 2 காரணம் சொல்லுங்க பாக்கலாம். ஹரே கிருஷ்ணா. குடும்பத்தை பத்தி யோசிக்கிறதுனால ஆமா, குடும்ப பாரம்பரியம் போகும். ஓகே, வெரி குட் மாதாஜி. அப்புறம் வேற ஏதாவது? அதுக்கப்புறம் பாவ செயல். ஓகே, வெரி குட். இருமனம் இருக்கனால பாவ செயல் இருக்கனால 2 ஓகே நாளையும் அந்த மாதிரி இருந்தாங்கன்னு சொல்றாங்க. ஓகே. ஓகே, அடுத்தது நன்றி. வேற ஏதாவது? நம்ம யாரையாவது வந்து ஒரு குழந்தை கீழே விழுந்துருது, இல்ல ஒரு வயசு பெரியவங்க இல்ல யாராவது கீழே விழுந்துட்டாங்க, நம்ம வந்து நம்மளுக்கும் அதுக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்லி நம்ம போயிடுவோமா? எப்படி இருக்கும்? அவங்க பேர்ல நம்ம என்ன காட்டுவோம்? ரத்தம் கட்டுவோம் மாதாஜி. இரக்கம் பரிதாபம், இரக்கம் காட்டுவோம் இரக்கம். இல்லையா? ஐயோ பாவம் விழுந்துட்டாங்க, நம்ம போய் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்ட்டு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி இரக்கப்படும். அடுத்தது, அவங்க வந்து கீழே விழுந்து அப்படியே ரத்த வெள்ளத்துல இருந்தாங்க அப்படின்னா அதுக்கு நம்ம சந்தோஷம் கொடுக்கும்? ஒரு விதமான துக்கத்துல கஷ்டப்படும். கஷ்டம் இருக்கும் இல்லையா? அதான் வந்து சொல்றாங்க, எனக்கு இன்பம் கொடுக்காது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ இரக்கம் இரக்கம், அப்புறம் வந்து இன்பமின்மை, அடுத்தது வந்து பாவச் செயல், இது நீங்க வந்து சொல்லிட்டீங்க. மாதாஜி வந்து குடும்ப பாரம்பரியம் அப்படி சொல்றாங்க. இருமனம். இந்த 5 காரணங்கள்ல போரிட மாட்டேன்னு சொல்லிட்டு வச்சிருக்காங்க. நாளைக்கு வந்து நம்ம 2வது அத்தியாயத்தை நம்ம பார்க்கும்போது ஒன்னொன்னுத்துக்கா வந்து பதில் வந்து சொல்லிட்டு இருப்பாரு கிருஷ்ணன். வந்து நம்ம வந்து சொல்லுவோம் இல்லையா, கிருஷ்ணரும் அந்த மாதிரிதான் வந்து கேட்க போறாரு. ஏன் உனக்கு இந்த மாதிரி குணம் வந்ததெல்லாம் வந்து கேட்க போறாரு. ஓம் தத் சத். இது ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே அர்ஜுன விஷாத யோகோ நாம அத பிரதமோத்யாய. இந்த 1வது அத்தியாயத்துல நம்ம வந்து என்ன பார்த்தோம் அப்படின்னா, முதல்ல வந்து திருதராஷ்டிரன் வந்து பேசுறாரு. தர்மக்ஷேத்ரே குருக்ஷேத்ரே சமவேதே யுயுத்சவஹ மாமகா பாண்டவஸ்சைவ கிமகுர்வத சஞ்சயா. அவர் விசாரிக்கிறாரு, என்னோட பசங்களும் இவரோட பாண்டுவோட பசங்களும் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. இப்போ அர்ஜுனன் இவர் வந்து சஞ்சயன் வந்து எக்ஸ்பிளைன் பண்றாரு, உங்களோட பையன் வந்து ரொம்ப பயந்துட்டாரு, துரியோதனன் வந்து ரொம்ப பயந்துட்டாரு. இவங்க எல்லாம் படையெல்லாம் பாக்குறாங்க, வியூகங்கள்லாம் பார்த்த உடனே பயந்துடுறாங்க. பயந்துட்டு அவர் வந்து தன்னுடைய ஆசிரியரான துரோணர் கிட்ட போய் கேட்கிறாரு அப்படின்ட்டு வந்து சொன்னார்.
அடுத்தது வந்து சங்கநாதம்லாம் முழுகிறது. இந்த சங்கநாதம் வந்து க- இவங்க கௌரவர்கள் வந்து பண்ணும்போது அவங்களுக்கு வந்து அவ்வளவு தெரியல. ஆனா பாண்டவர்கள் வந்து சங்கநாதம் முழங்கும் போது கௌரவர்களுக்கெல்லாம் வந்து இதயமே வெடிச்சு போற மாதிரி ஆயிடுது திருதராஷ்டிர மன்னரே அப்படின்ட்டு அவர் வந்து சொல்றாரு. அடுத்தது வந்து அவர் சொல்றாரு அர்ஜுனன் வந்து இப்ப கிருஷ்ணரை வந்து தேரை கொண்டு போய் ரெண்டு இது படைக்கு நடுவுல கொண்டு போய் நிறுத்த சொல்லி கேட்கிறாரு. அப்போ கேட்டுட்டு அவர் வந்து போய் பாக்குறாரு, ரெண்டு படகையும் வந்து கவனிக்கிறாரு. எல்லா இடத்துலயும் வந்து என்னுடைய சகோதரர்கள், என்னுடைய பெரியப்பா பசங்க இருக்காங்க, என்னுடைய மாமா இருக்காரு, என்னோட தாத்தா இருக்காரு, என்னோட ஆசிரியர் எல்லாம் இருக்காங்க, இவங்க எல்லாம் இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம் அப்படின்னா பாண்டவர்கள் சைட்ல வந்து நிறைய வந்து போர் வீரர்கள்லாம் இருக்காங்க. இவங்களை எல்லாம் நான் வந்து கொண்டுட்டு நான் வந்து என்னால சந்தோஷமா இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டுத்தையும் தன்னுடைய வில்லிய அம்பி கீழே வச்சிடுறாரு. இது மன்னா அப்படின்ட்டு அவர் வந்து சொல்றாரு. அப்புறம் வந்து சொல்றாரு இந்த காரணம் வந்து ஒரு அவர் வந்து சொல்றாரு, அர்ஜுனர் வந்து சொல்றாரு, மன்னா என்னென்ன காரணம் அப்படின்னா இவங்களை எல்லாம் நான் கொல்ல மாட்டேன். எனக்கு வந்து ரொம்ப வந்து இறக்க குணம், அதாவது அர்ஜுனனுக்கு ரொம்ப இறக்க குணம். அப்போ திருதராஜ் சொல்றான், அர்ஜுனன் ரொம்ப இறக்க குணம் ஜாஸ்தி, அவன் பண்ண மாட்டான் அதெல்லாம் அப்படின்ட்டு அவர் வந்து சொல்லிக்கிறாரு தன் மனசுக்குள்ள. சோ இறக்க குணம் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அடுத்தது வந்து இவங்களை எல்லாம் கொன்னுட்ட அப்புறம் நான் வந்து சந்தோஷமா இருக்க முடியாது அப்படின்றதே வந்து சொல்றாங்க. பாவ செயல் வரும்போது நான் வந்து இவங்களை எல்லாம் கொன்னேன் அப்படின்னா எனக்கு வந்து பாவம் வந்து சேரும். சோ இப்ப பாவம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்ப வந்து நம்ம இதுக்கு வராங்க, ஏன்னா நம்ம ஆர்மில வந்து நிறைய பேர் வந்து பார்டர்ல வந்து நிறைய பேர் வந்து இது பண்றாங்க இல்லையா, கொன்னுடுறாங்க இல்லையா. யாரெல்லாம் நம்ம வந்து டெரரிஸ்ட் எல்லாம் வராங்களோ அவங்க எல்லாம் வந்து கொன்னுடுறாங்க. அது பாவம் ஆகுமா? இந்தியன் சோல்ஜர்ஸ் எல்லாம் பாவம் பண்றாங்களா? ஆகாது. ஆகாது. ஏன் அப்படின்னா அவங்க எல்லாமே வந்து நாட்டை காப்பதற்காக அவங்க வந்து செய்றாங்க. இது யாரோட வேலை? நாட்டை காக்கிறதுக்கு ஒரு பிராமணனோட வேலையா? சத்திரியன். சத்திரியரோட வேலை. சத்திரியனோட வேலை, சத்திரனோட வேலை அது. சோ சத்திரியனாக இருக்கக்கூடிய அர்ஜுனர் வந்து இந்த மாதிரி சொல்றது வந்து கிருஷ்ணர் அப்படியே சிரிச்சுக்கிறார். நீ இந்த மாதிரி எல்லாம் வந்து கஷ்மலம் எங்க இருந்து வந்தது, இந்த மாதிரி ஒரு நல்ல குணமே இல்லாதது எப்படி வந்தது அப்படின்ட்டு வந்து கேட்கறாங்க. அடுத்த சாப்டர்ல அதான் பார்க்கணும். சோ இந்த இதெல்லாம் வந்து இப்ப அவர் வந்து சொல்றாரு, இது எனக்கு வந்து இதெல்லாம் எனக்கு வந்து இன்பம் தராது, பாவம் தான் வந்து தரும் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. அடுத்தது வந்து நம்ம போர்க்களத்துல எல்லா ஆண்கள் தான் வந்து போரிடுறாங்க. அந்த ஆண்கள்லாம் இறந்து போயிட்டாங்க அப்படின்னா பெண்களை வழி நடத்தக்கூடியவர்களே வீட்டுல இருக்க மாட்டாங்க. அதனால பெண்கள் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா தவறான வழியில போகக்கூடிய தன்மை வந்து இருக்கும். அதனால நம்மளுக்கு வந்து நல்ல சந்ததியினர் வந்து வரமாட்டாங்க கிருஷ்ணா. அதனால குடும்ப பாரம்பரியம் தான் போயிடும் அப்படின்ட்டு வந்து சொல்றேன். அடுத்தது வந்து இருமனம். நான் இப்ப போரிட்டுமா வேண்டாமா அப்படின்ற ஒரு மனம் வந்து அவர்கிட்ட வந்து இது எல்லாமே இந்த இதோட அத்தியாயத்தோட முடிந்தது. நாளைக்கு வந்து இந்த கேள்விகள்லாம் 5 கேள்விகள் ஒன்னொன்னுத்துக்காக பதில் வந்து சொல்லப்படுறது நம்மளுடைய கிருஷ்ண பரமாத்மா. पंचकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्तवृंद। हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा। எல்லோருக்கும் ஹரே கிருஷ்ணா. சோ நீங்க ஹரே எல்லாம் கிருஷ்ணா. உங்களோட இது நம்பர், உங்களோட போன் நம்பர் போட்டீங்கன்னா அட்டெண்டன்ஸ் எடுக்கிறதுக்கு வந்து சரியா இருக்கும். நீங்க எத்தனை பேர் வந்தாங்க அப்படின்றது வந்து பார்ப்போம். உங்களோட போன் நம்பர் வந்து போட்டுடுங்க ப்ளீஸ். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. சொல்லுங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. நல்லா பண்ணிருக்கேன். ட்ரெயின்ல வந்துட்டு இருக்கேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே பிரபுஜி, நல்ல பிரபுஜி. ட்ரெயின்ல வந்திருந்தாலும் நீங்க அப்படியே மத்தவங்களை எல்லாம் பார்க்காம நீங்க கிளாஸ் வந்து வந்திருக்கீங்கன்றது ரொம்ப சந்தோஷம் பிரபுஜி. ஹரே உங்களோட கிருஷ்ணா அருள். மாதாஜி. சரி மாதாஜி, உங்க சிக்னல் ப்ராப்ளமா இருக்கும். ஓகே, நீங்க வந்து உங்க நம்பர் மாத்திரம் போட்டுருங்க பிரபுஜி. சாட்ல வந்து போட்டீங்கன்னா அவங்க வந்து நீங்க இன்னைக்கு வந்திருக்கீங்க அப்படின்றது இருக்கும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ராஜதுரை. ஓகே. நம்பர் பிரபுஜி. இந்த சுனந்தனி மாதாஜி நீங்க எழுதிட்டீங்களா? நோட் பண்ணிட்டீங்களா மாதாஜி? சுனந்தனி மாதாஜி நோட் பண்ணிட்டு இருக்க மாதாஜி. பண்ணுங்க. வெரி குட். சுனந்தனி மாதாஜி வந்து உங்களுக்கு வந்து
இதை எடுத்துட்டு இருக்காங்க. அவங்கதான் வந்து அட்டெண்டன்ஸ் எடுத்துட்டு இருக்காங்க. நம்பர் போட்டீங்கன்னா அவங்க வந்து எழுதிச்சு. அவங்க வந்து எந்த ஒரு இதுவா இருந்தாலும் ஏன்னா இது வந்து உங்களுக்கு வந்து 18 நாள்னு வந்து ஒரு சாப்டர்லயும் வந்து குவிஸ் இருக்கு. இந்த குவிஸ் நீங்க வந்து அட்டன் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, கடைசி நாள் 18வது அத்தியாயம் குவிஸ் முடிச்சிட்ட அப்புறம் அன்னைக்கு ஈவினிங்கே வந்து உங்களுக்கு வந்து சர்டிபிகேட் வந்து வந்துடும். ஸோ ஏதாவது வந்து பிரச்சனை இருந்தது அப்படின்னா, எனக்கு வந்து இந்த மாதிரி குவிஸ் லிங்க் ஓபன் பண்ண முடியல, என்னோட மெயில் ஐடி நான் கொடுத்துருக்கேன், என்னோட மெயில் ஐடியோட பாஸ்வேர்டு எனக்கு மறந்து போயிடுது, என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா உடனே நீங்க வந்து சொல்லுங்க. இன்னைக்கே நீங்க ஓபன் பண்ணி பாருங்க. அங்க ஸ்டெப்ஸ் எப்படி எப்படி வந்து அந்த இதுக்குள்ள போகணும், அந்த வெப்சைட்டுக்குள்ள எப்படி போகணும் அப்படின்றதெல்லாம் வந்து போடுவாங்க. அதை வந்து நீங்க வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பா நீங்க வந்து பண்ணி பாருங்க. பண்ணி பார்த்துட்டு அந்த கொஸ்டின் பேப்பர் வரும். எல்லாமே வந்து உங்களுக்கு எல்லாமே வந்து தெரிஞ்சுதான் அந்த இப்போ இதுதான் சாய்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதுல வந்து ஏதாவது ஒண்ணு செலக்ட் பண்ண ஆன்சரா வந்து செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த டிக் போட்டுடலாம். சப்போஸ் எனக்கு வந்து மார்க் ரொம்ப 60 தான் வந்தது, 65 தான் வந்தது அப்படின்னா நான் வந்து இன்னும் நிறைய முயற்சி பண்ணலாம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா செகண்ட் சான்ஸும் நீங்க வந்து ட்ரை பண்ணலாம். உங்களுக்கு வந்து 85 90 வந்துருது அப்படி இல்லை நான் 100 வாங்கணும் அப்படின்னா திருப்பி ட்ரை பண்ண வேண்டாம். அது போறோம், நம்மளுக்கு மெத்தட் எல்லாமும் இருக்கு இல்லையா. அதனால மத்த அத்தியாயங்கள் எல்லாமும் இருக்கு. அதனால அதுல வந்து நம்ம வந்து கான்சென்ட் பண்ணணும். நம்மளுக்கு இவ்வளவு வரைக்கும் நம்மளுக்கு நாலேஜ் கொடுத்துருக்கால கடவுள் அப்படின்றத நினைச்சிட்டு நம்ம அடுத்தது வந்து ப்ரொசீட். ஸோ இதுதான் நான் வந்து சொல்றேன். எந்த ப்ராப்ளமா இருந்தாலும் எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் நீங்க வந்து சுனந்தினி மாதாஜின்னு இருக்காங்க, ரேவதி மாதாஜின்னு இருக்காங்க. ரெண்டு பேருமே வந்து ஃபோன் கால்ஸ் வந்து அட்டன் பண்ணுவாங்க. அவங்க கிட்ட நீங்க வந்து தொடர்பு கொள்ளலாம். சப்போஸ் அவங்க தொடர்பு கொள்ள முடியல அப்படின்னா என்னோட இது பிரபுஜியோட நம்பர் இருக்கும். சிங்காரம் பிரபுஜி அவர் ஆக்சுவலா அவரோட இது இருக்கும், நம்பர் இருக்கும். அவரை நீங்க வந்து தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து உங்களுக்கு வந்து நிச்சயம் வந்து பதில் சொல்லுவாங்க. பதில் சொல்லாத யாருமே இருக்க மாட்டாங்க. பிகாஸ் நாங்க எல்லாருமே உங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு தான் நாங்க இங்க வந்திருக்கோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சொல்லுங்க மாதாஜி. மாதாஜி, இந்த புக்கு வந்து நமக்கு பிடிஎஃப் அந்த மாதிரி கிடைக்குங்களா, இல்ல எப்படி அதை வாங்குறதுங்க? பிடிஎஃப் அப்படின்னா உங்களுக்கு வந்து நான் இது போஸ்ட் பண்ண சொல்றேன். நானு இதுல அவங்க குரூப்ல வந்து போஸ்ட் பண்ண சொல்றேன். ஏன்னா நீங்க கூடிய மட்டும் நான் ஒரு தானே உங்களுக்கு திறந்து திருப்பி அதை டவுன்லோட் பண்ணி பண்றதுக்கு நீங்க ஒரு முன்னாடி இப்ப வந்து நீங்க வந்து இது பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்க பக்கத்துல ஏதாவது இஸ்கான் கோயில், நீங்க எங்க இருக்கீங்க, எந்த ஊர்ல இருக்கீங்க? நான் வேலூர்ல இருக்கேங்க மாதாஜி. வேலூர்ல இருக்க பக்கத்துல இஸ்கான் கோயில் இருக்கா எங்காவது? இங்க எனக்கு தெரியலங்க மாதாஜி. தெரியல. ஓகே, வேலூர்ல இருந்தது. தெரியல. ஓகே, இல்ல அப்படின்னா நீங்க வந்து இஸ்கான் மங்களூருக்கு நீங்க அப்ளை பண்ணீங்க, இது போட்டீங்க அப்படின்னா அந்த வெப்சைட் நம்ம இதுவும் கொடுப்பாங்க. அதுல வந்து நீங்க வந்து ஜிபே பண்ணிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு வாரத்துல வந்து புக் வந்துடும். சரிங்க சரிங்க. அதுல கூட நீங்க புக் பண்ணலாம். அதுல வந்து உங்களுக்கு வந்து ஜப மாலையும் வரும், மாலையும் வரும். ஸோ இது வந்து ஒரு வேற இன்னொரு புக்கும் வந்து கூடவே வந்து தருவாங்க. அதுக்கு பணம் எவ்வளவு அப்படின்றது அங்க இதுலயே வந்து போட்டிருப்பாங்க அந்த வெப்சைட்லயே. அந்த பணத்தை கட்டிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சரிங்க. குடி அந்த மட்டும் வந்து டீடைல்ஸ் பகவத்கீதை மட்டும் அனுப்பிச்சிடுவாங்க. உங்களுக்கு வந்து இவங்க ரேவதி மாதாஜி, சுனந்தினி மாதாஜி, இவங்க ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர், சுனந்த பிரியா மாதாஜி வந்து யாராவது ஒருத்தர் வந்து நிச்சயம் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. சரிங்க. அந்த இது வெப்சைட் வந்து போட்டுருவாங்க, நீங்க வந்து அப்ளை பண்ணிடுங்க. என்ன இதுவா இருந்தாலும் சின்ன எனக்கு ரொம்ப இது ரொம்ப சில்லியா ஒரு டவுட்டோ, எனக்கு ரொம்ப இந்த கொஸ்டின் கேட்டா யாராவது தப்பா எடுத்துப்பாங்களோ அப்படின்றதெல்லாம் வேண்டவே வேண்டாம். எல்லாருமே வந்து அந்த நிலையை கடந்து வந்தவங்க தான் எல்லாருமே. அதனால நீங்க யாருமே இதுவே பண்ண வேண்டாம். மேடம் நான் வணக்கம் எதுவுமே மேடம். இது பண்ண மாட்டேன். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. இன்னைக்கு வகுப்பு அருமையா இருந்தது மேடம். ஒரு யூஸ்ஃபுல்லான விஷயத்த நிறைய லேர்ன் பண்ண மாதிரி இருந்தது மேடம். நன்றி நன்றி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. தேங்க்யூ நன்றி. உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருந்தா கூட நான் அவங்கள வந்து வர சொல்லலாம். ஏன்னா 3 மணிக்கு ஒரு கிளாஸ் இருக்கு, மல்லிகா மாதாஜி அவங்க எடுக்கிறாங்க. 7 மணி கிளாஸ் வந்து நான் எடுக்கிறேன். 9 மணி கிளாஸ் வந்து இன்னொரு மாதாஜி வந்து எடுக்கிறாங்க. எல்லாருமே வந்து இனிஷியேஷன் அனு மாதாஜிஸ் அண்ட் பிரபுஜிஸ் தான் வந்து எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ யாரானாலும் நீங்க கான்டாக்ட் பண்ணி எங்க கிளாஸ் எனக்கு இது முடியல, சப்போஸ் உங்களுக்கு ஃப்ரெண்ட் யாராவது அப்ளை பண்ணியிருந்தாங்க அவங்களால வர முடியல அப்படின்னா அவங்களுக்கு எந்த டைமிங் வந்து சூட் ஆகுது
3 மணி இருக்கு, 7 மணி இருக்கு, 9 மணி, இந்த இதுல வந்து அவங்களுக்கு வந்து சூஸ் பண்ணி கூட பண்ணிக்கலாம். வராது மாத்திரம் இருக்க வேண்டாம். ஏன்னா இது வந்து நம்மளுக்கு கிடைக்க முடியாத ஒரு விஷயம். நம்மளுக்கு வந்து ஈஸியா நம்ம வீட்லயே உட்கார்ந்து கேட்கிற மாதிரி இருக்கு அப்படின்னும் போது ஏன் நம்ம வந்து உபயோகப்படுத்தக்கூடாது? அதுதான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ராஜதுரை. ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க பிரபுஜி. மாதாஜி, ஈவினிங் கிளாஸும் இதே சாப்டர் தான் எடுப்பீங்களா? ஆமா ஆமா. ஏன்னா இது வந்து ஃபர்ஸ்ட் 6 மணி குரூப்புக்கு இதை எடுக்கிறோம், ஈவினிங் வந்து 7 மணிக்கு இதை எடுக்கிறோம், 3 மணிக்கு இதே தான், 9 மணிக்கு இது. நீங்க இதே வந்து இப்ப யாரெல்லாம் வந்து 6 மணிக்கு ரெஜிஸ்டர் பண்றாங்க அவங்களே வந்து வரமாட்டாங்க, வேற வேறவங்க தான் வந்து வருவாங்க. நாங்க மறுபடியும் அதுல நான் கலந்துக்கலாம். வரலாம் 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 பிரபுஜி. ஏன்னா சரியா புரியாத சில விஷயங்கள் இருக்கும். ஆஹ் இன்னொரு தடவை வரலாம். கேட்டா இன்னும் கொஞ்சம் ஆழமா மனசுல பதியுங்கிறதுனால வரலாம் வரலாம் பிரபுஜி, வரலாம். அது வந்து வேற இது என்ன சொல்றது, இது லிங்க் வந்து வேற லிங்க், வேற லிங்க் அது. சரி, அதை என்னன்னு நீங்க அவங்க தெரிஞ்சுக்கிறேன். கிட்ட கேட்டீங்க அப்படின்னா ரேவதி மாதாஜி கிட்டயோ இல்ல சுனந்த மாதாஜி கிட்ட கேட்டேன்னா அவங்க வந்து சொல்லுங்க. நன்றி மாதாஜி, நன்றி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எல்லோருக்கும் ஹரே கிருஷ்ணா. வேற ஏதாவது சந்தேகம் இருந்தா கேட்கலாம், கொஸ்டின்ஸ் ஏதாவது இருந்தாலும் கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. கொஸ்டின்ஸ் எதுவும் இல்லாதனால நம்ம நாளைக்கு வந்து 2வது அத்தியாயத்துல பகவத்கீதையோட சுருக்கம் அது நம்ம வந்து பார்க்க போறோம். நாளைக்கு எல்லாரும் வந்து attend பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா.